इष्टम। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा हरे कृष्णा। இன்னைக்கு 13 மாதாஜி 12 முடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் அவங்க எஸ் எஸ் 13 13ல ஸ்டார்ட். இன்னைக்கு 13 எஸ் இன்னைக்கு 13 8 ஆரம்பிச்சிருக்கோம். நேத்து 8ல ஆரம்பிச்சிருக்கோம். 8 to 13 5 போயிருக்கோம். 5 பதம். नलिनी केसन माता जी। हरे कृष्णा। ஐ திங்க் நிறைய லெவல் 2ல இருக்கிறவங்க கூட வராங்க. மாதாஜி நீங்க கிளாஸ் லெவல் 2 முடிச்சிட்டீங்களா நீங்க? பிகாஸ் நளினி கேஷன் மாதாஜியா பிரபுஜியா தெரியல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முடிச்சிட்டேன் மாதாஜி. முடிச்சிட்டீங்களா? லெவல் 3க்கு ஜாயின் ஆயிருக்கலாம்ல மாதாஜி நீங்க? நான் ஜாயின் ஆயிருக்கேன், ஆனா என்னால அட்டெண்ட் பண்ண முடியல. ஓகே, இப்போ நீங்க 16 ரவுண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லீங்களா நீங்க? இல்ல 4 ரவுண்ட் தான் பண்றேன். நான் இப்போ வொர்க் பண்ண நான் கேட்டுட்டே இருக்கேன். நான் பக்கத்துல உட்கார்ந்து கேக்குறேன். ஓகே சரி சரி மாதாஜி. ஓகே நோ இஷ்யூஸ். ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत्। नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिकी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनय शलाकय चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं। हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राजकान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ பிரபுபாத பிரணத்தியோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். மாதாஜி நான் பாடுறேன். ஓகே ஓகே மாதாஜி. नम ओम विष्णुपदाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदि भक्ति वेदांत स्वामी इति नामिने। नम ओम विष्णुपदाय பாடுங்க कृष्णप्रसाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामी इति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। नमस्ते सरस्वती गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद
श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। जय राधा गोविंद राधा गोविंद राधे, जय राधा गोविंद राधा गोविंद राधे, जय गौरनिताय जय जय गौरनिताय जय प्रभुपाद जय प्रभुपाद, जय नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल हरि कृष्ण। மாதாஜி. இன்னைக்கு நாம 13வது ஸ்லோகத்துல இருந்து கண்டினியூ பண்ண போறோம். இந்த 13th ஸ்லோகம் நம்ம வந்து அகம் பவான் பவ சைவ தவ இமே முன்யோ கிரஜாக சுராசுர நரா நாகஹ கஹா மிருக ஷரீஸ்ருபாக கந்தர்வாப்சரோ யக்ஷராக்ஷோ பூதகணோகராக பசவ பிதர சித்தா வித்யாதராஸ் சாரண துருமாக அந்யேஷா விவிதா ஜீவஜலஸ்தல நபௌகச க்ரக்ஷரக்ஷ கேதவஷ் தாரஸ்தடிக சதன்யித்தனவஹ சர்வம் புருஷ ஏவம் பூதம் பவம் பவச்யத் தேனேதம் அவ்ருதம் விஸ்வம் விதசிதம் அதிஷ்டதி. யார் வாசிப்பீங்க? மணிமேலை மாதாஜி, நீங்களே வாசிங்க. மாதாஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। अहम भवान भवस् शैवत इमे मुन्यो प्रजाः सुरासुर नर नाः कहा मृग श्रीशूपः कंदर्वाप्सरोषो यक्षा रक्षो भूतकणोरगः पशवः पितरः सित्ता विद्याधराः चारणाद्रुमाः अन्ये च विविधा जीवा जल स्थल नभौकशः कृहर्ष केतवश ताराश नडितः स्तनयित्नवः सर्वं पुरुष एव तं भूतं भव्यं पवचयत्
தேனேதம் அவ்ருதம் விஸ்வம் விதஸ்திம் அதிதிஷ்டதி. அகம் நான், பவான் நீ, பவ சிவபெருமான், ச கூட, ஏவ நிச்சயமாக, தே அவர்கள், இமே எல்லா, முன்ய மகாமுனிவர்கள், அக்ரஜா எனக்கு முன்பாக பிறந்த, சுர தேவர்கள், அசுர அசுரர்கள், நரா மனிதர்கள், நாகா நாகலோகவாசிகள், கஹா பறவைகள், மிருகா மிருகங்கள், ஷரீஸ்ரூப ஊர்வன, கந்தர்வ அப்சரச, யக்ஷா ரக்ஷ, பூதகண உரகா, பசவா இதர சித்தா வித்யாதாரா, சாரணா வேறுபட்ட கிரகங்களின் வாசிகளும், திருமா தாவர இனம், அன்யே மற்றும் பலர், ச தவிரவும், விவிதா பல்வேறு வகைகளில், ஜீவா ஜீவராசிகள், ஜல நீர், ஸ்தல நிலம், நப ஓக்ஷா ஆகாசவாசிகள் அல்லது பறவைகள், கிரக சிறிய கிரகங்கள், ருக்ஷ செல்வாக்குள்ள நட்சத்திரங்கள், கேதவ நட்சத்திரங்கள், வால் நட்சத்திரங்கள், தாரா ஒளி தரும் கிரகங்கள், தடித்தக மின்னல், ஸ்தனயித்னவ இடியோசை, சர்வம் அனைத்தும், புருஷ முழுமுதற் கடவுள், ஏவ இதம் நிச்சயமாக இவை அனைத்தும், பூதம் படைக்கப்பட்ட அனைத்தும், பவ்யம் சிருஷ்டிக்கப்பட இருப்பவை, பவத் கடந்த காலத்தில் சிருஷ்டிக்கப்பட்டவை அனைத்தும், ச தவிரவும், யத் எதெல்லாம், தேன் இதம் இதெல்லாம் அவராலேயே, ஆவிருதம் மூடப்பட்டு, விஸ்வம் பிரபஞ்சத்தை உள்ளடக்கக்கூடிய, விதஸ்திம் அரைமுலம், அதிதிஷ்டதி அமைந்திருக்கிறது. எண்ணிலிருந்து துவங்கி நீ பவன் உனக்கு முன் பிறந்த பெரும் முனிவர்கள், தேவர்கள், அசுரர்கள், நாகர்கள், மனிதர்கள், பறவைகள், மிருகங்கள் மற்றும் ஊர்வன போன்றவை, மேலும் பிரபஞ்சங்களில் உள்ள கிரகங்கள், நட்சத்திரங்கள், சிறிய கிரகங்கள், ஒளிரும் கிரகங்கள், மின்னல் இடி போன்றவை, மேலும் வெவ்வேறு கிரக அமைப்புகளின் வாசிகளான கந்தர்வர்கள், அப்சரர்கள், யக்ஷர்கள், ரக்ஷர்கள், பூதகணங்கள், உரகர்கள், பசுக்கள், பிதாக்கள், சித்தர்கள், வித்யாதரர்கள், சாரணர்கள் போன்றவர்கள் உட்பட மற்ற எல்லா வகையான ஜீவராசிகள், மேலும் மற்ற எல்லா பொருட்கள் வரையுள்ள அனைத்தும் கடந்த, நிகழ் மற்றும் எதிர்காலம் எனும் எல்லா காலங்களிலும் பகவானின் பிரபஞ்ச ரூபத்தால் மூடப்பட்டுள்ளன. பகவான் 9 அங்குலங்களை கடந்து விடாத ஒரு உருவில் நித்தியமாக வாழ்பவராகவும் மேற்குறிப்பிட்ட அனைத்திற்கும் மேற்பட்டவராகவும் இருப்பினும் அவர் அனைத்தையும் தமக்குள் அடக்கி கொண்டுள்ளார். பொருளரே, பரமபுருஷ பகவானின் விரிவங்கமாகிய பரமாத்மா 9 அங்குலங்களுக்கு மேல் போகாதவர் ஆவார். இப்பரமாத்மா தமது நிலை சக்தியின் மூலமாக பிரபஞ்ச வடிவில் விரிவடைகிறார். இப்பிரபஞ்ச வடிவம் பல்வேறு வகையான உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்களுக்கு இடையில் தோன்றியுள்ள அனைத்தையும் உள்ளடக்கியதாக உள்ள தங்க ஆபரணங்கள், அவற்றின் பிறப்பிடமாகிய தங்க சுரங்கத்திலிருந்து வேறுபடாமல் உள்ளதைப் போலவே தோன்றியுள்ள பிரபஞ்சத்தின் பல வகைப்பட்ட நிலைகளும் பகவானிலிருந்து வேறானவை அல்ல. அதாவது பகவான் சிருஷ்டியுள்ள அனைத்தையும் ஆளும் பரம புருஷர் ஆவார். இருப்பினும் அவர் தோற்றுவிக்கப்பட்டுள்ள அனைத்து ஜட படைப்பிலிருந்தும் வேறுபட்டவர் ஆவார். தனித்தன்மையுடைய பரம ஜீவனாயும் எஞ்சியுள்ளார். இதனால் அவர் பகவத்கீதையில் 9.4-5 யோகேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். பகவானான ஸ்ரீ கிருஷ்ணனுடைய சக்தியில் தான் அனைத்தும் இலைப்பாறுகின்றன. இருப்பினும் அவை அனைத்திலிருந்தும் அவர் வேறானவராயும் அவற்றிற்கு மேற்பட்டவராயும் இருக்கிறார். ரிக்வேதத்தில் உள்ள புருஷ சுத்த மந்திரத்திலும் கூட இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஒரே சமயத்தில் ஒற்றுமையும் வேற்றுமையும் கொண்ட இந்த தத்துவார்த்த உண்மை பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் எடுத்து கூறி ஸ்தாபிக்கப்பட்டதாகும். இது அசிந்திய வேத தத்துவம் என்று அறியப்படுகிறது. பிரம்மா, நாரதர் மற்றும் அனைவரும் ஏக காலத்தில் பரம புருஷரோடு ஒற்றுமை உடையவர்களும் அவரிலிருந்து வேறானவர்களும் ஆவார். தங்க ஆபரணங்கள் தன்மையில் தங்கச் சுரங்கத்தோடு ஒற்றுமை கொண்டவையாக இருப்பதைப் போலவே நாம் அனைவரும் பகவானோடு ஒன்றானவர்கள் ஆகும். ஆனால் ஒரு தனிப்பட்ட தங்க ஆபரணம் அளவில் தங்கச் சுரங்கத்தோடு ஒன்றானது அல்ல.
தங்கச் சுரங்கம் பூரணம் அல்லது முழுமையானதாக இருப்பதால் அதிலிருந்து எண்ணற்ற ஆபரணங்கள் வெளிவந்தாலும் அது காலியாவதே இல்லை. பூரணத்திலிருந்து பூரணம் கழிந்து விட்டாலும் அந்த பரம பூரணம் அதே பூரணமாகவே எஞ்சியுள்ளது. இவ்வுண்மை தற்போதுள்ள நம்முடைய குறையுடைய புலன்களால் எண்ணி பார்க்க முடியாததாகும். எனவே பகவான் ஸ்ரீ சைத்தன்யர் தமது தத்துவ கோட்பாட்டை அசிந்திய, கற்பனைக்கு எட்டாதது என்று விவரித்துள்ளார். மேலும் பகவத்கீதையிலும் ஸ்ரீமத் பாகவதத்திலும் உறுதி செய்யப்பட்டுள்ளதை போன்று பகவான் ஸ்ரீ சைத்தன்யரின் அசிந்திய பேத தத்துவம் எனப்படும் கோட்பாடு பரம சத்தியத்தை பற்றிய பரிபூரணமான தத்துவமாகும். ஹரே கிருஷ்ணா. நான் நிறைய வாட்டி உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் இல்லையா? அச்சிந்திய பேதம் அபேத தத்துவம். அச்சிந்திய என்றால் நம்மளால கற்பனையாலையும் அந்த அவருடைய ஆற்றலை அளவிட முடியாது. நம்ம கற்பனையாலும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அதாவது ஆற்றலை படைத்தவர் பகவான். அவரிலிருந்து தோன்றியவர்கள் தான் நாம் எல்லாருமே. ஈவன் ஈஷோபனிஷத்துல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் கூட அதுதான் இல்லையா? அதாவது ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் என்று அந்த பூரணத்திலிருந்து தோன்றிய பூரணங்கள் தான் நாம் எல்லாருமே. யாரும் அரைகுறையோட இங்கே பிறக்கவில்லை. நம்மளிருந்து தோன்றக்கூடிய பிசிக்கலா இல்லையா பிள்ளைகள் எல்லாரும் கூட அவர்களும் பூரணமாக இருக்கின்றார். இப்படி வம்சமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அனைவருமே தேவர்கள் யாரா இருந்தாலும் ஒவ்வொரு உயிர் வாழியுமே பகவானிலிருந்து தோன்றியவர்கள் தான். சோ பூரணத்திலிருந்து அள்ள குறையாத ஆற்றல் என்றுதான் நம்ம சொல்லணும் இல்லையா? சோ அவரிடமிருந்து தோன்றிய நாம் எல்லாம் சிறு பொறிதான். இந்த பொறிக்கே இவ்வளவு ஆற்றல்னா அதாவது செயல்படும் விதம் எல்லாமே நம்மளால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டே இருக்கின்றோம். ஆனால் அது வெவ்வேறு அதாவது நிலைகளில் இருக்கின்றோம். ஒருத்தரை போல ஒருத்தர் நாம கிடையாது. ஆனால் பகவானிலிருந்து தோன்றிய நாம் எல்லாருமே ஆத்ம ரூபத்தில் நித்தியமானவர்கள். தட் இஸ் த ஒன் அண்ட் த சேம். ஆனா அவருடைய ஆற்றல் நம்மளுடைய ஆற்றல் வெறுமனே ஒரு பொறி மாதிரிதான். தட் இஸ் த டிஃபரன்ஸ். அச்சிந்தியா என்பது பகவானுடைய ஆற்றலை குறிக்கின்றது. அவர் எல்லாவற்றிலும் பூர்ணமானவர். அவரிலிருந்து தோன்றக்கூடிய அனைத்துமே பூரணமானது. நாமளும் we are all the part and parcel of him. So one and the same with respect to the eternal entity. பட் ஆற்றலின் அளவில் we are different. அவர் எப்படி தங்க சுரங்கத்திலிருந்து ஒரு ஆபரணத்தை செய்வது போல ஒரு ஆபரணம் போன்றவர்கள் தான் இந்த ஜீவராசிகள். ஆனால் தங்க சுரங்கம் போன்றவர் தான் நம்ம பரம்பொருள் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். இதுதான் அச்சிந்திய பேத அபேத தத்துவம் என்பது. எப்ப கேட்டாலுமே யாரு கேட்டாலும் நீங்க அழகா எடுத்துரைக்கணும் இல்லைங்களா? சோ இந்த தத்துவத்தை நாம நிறைய இடங்கள்ல படிச்சுட்டே வரோம். கிளியரா புரிஞ்சுக்கணும். நீங்க பிலாசபி எல்லாமே நன்னா புரிஞ்சின்றாதான் நமக்கு எதற்காக இது சொல்லுகின்றார்கள் என்பதை நம்ம ஃபியூச்சர்ல கூட நம்மளால எடுத்து சொல்ல முடியும். பிலாசபில நம்ம கன்ஃபியூஸ் ஆயிட்டோம்னாக்கா நமக்கு கிளாரிட்டி வராது. ஸோ ஏதாவது டவுட் இருந்தா மட்டும் நீங்க அப்பப்போ பிலாசபில கண்டிப்பா கேட்டுக்கணும். வி ஷுட் நாட் கீப் வித் டவுட் அண்ட் ப்ரொசீட் ஃபர்தர். அகம் பகவான் பவஸ் சைவ த இமே முன்யோ கிரஜாக சுராசுர நரா நாகஹ கஹாமிருக சரீஸ்ரூபஹா கந்தர்வாப்சரோ அப்சரோ யக்ஷோ ரக்ஷோ பூத கனோராக பசவ பிதர சித்தா வித்யாதாரஸ் சாரணத்ருமாக அந்நேஷா விவிதா ஜீவ ஜலஸ்தல நபௌகசஹ கிரக ரக்ஷஹ கேதவஸ் தாரஸ்தடிக சதன் இத்னவஹ சர்வம் புருஷம் ஏவேதம் பூதம் பவ்யம் பவச்சாயத் தேனேதம் அவ்ருதம் விஸ்வம் விதிஸ்திதம் அதிஷ்டிதஹி. அகம் என்பது பகவான் அதாவது இவரை குறிக்கின்றது. பிரம்மர் தான் சொல்லிட்டு இருக்காரு. அதனால இங்க அகம் என்பது பிரம்மாவை குறிக்கிறது. பகவான் நீ அதாவது நாரதரை சொல்கின்றார். பவ சிவபெருமான் சா கூட ஏவ நிச்சயமாக தே அவர்கள் இமே எல்லா முன்ய மகாமுனிவர்கள் அக்ரஜாக அதாவது எனக்கு முன் பிறந்த அதாவது இங்க உனக்கு முன்பாக அதாவது நாரதருக்கு முன்பாக பிறந்தவர்கள் இவர்கள் அப்படிங்கறது இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக். இது நீங்க அதை பார்த்துக்கணும். சுர தேவர்கள், அசுரா அசுரர்கள், நரா மனிதர்கள், நாகா நாகலோகவாசிகள், கஹா பறவைகள், மிருகங்கள், ஷரீர ரூபா ஊர்வன, கந்தர்வ அப்சரஸ். ஸோ எக்ஷ மீன்ஸ் எக்ஷர்களும் விதமான ராட்சச இதுதான். ஆனா அவங்க யக்ஷர்கள் சில அதாவது பவர்ஃபுல்லா இருக்கக்கூடியவர்கள், வரங்களை எல்லாம் வழங்கக்கூடிய தன்மையில் இருப்பவர்கள். ராட்சசர்கள் அவர் இந்த
கோஸ்ட் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து ராட்சசர். பூதகணங்கள் எல்லாமே சிவபெருமானித்துல இருக்கக்கூடிய பூதகணங்கள். ஊரக பசவ பிதர சித்தா. சோ அதாவது வித்யாதர பின்னாடி வரும்போது அதை பார்க்கலாம். வித்யாதர இதுக்கு மீனிங் ஏன் கொடுக்கவே இல்லை. சாரண வேறுபட்ட கிரகங்களின் வாசிகளும் துருமா தாவர இனம் அந்நே மற்றும் பலர் சா தவிரவும் விவிதா பல்வேறு வகைகளில் ஜீவராசிகள் அநேக ஜீவராசிகளில் இவர்களும். இங்க பசவ பிதர சித்தா என்றால் சித்தர்கள், ஆனால் பிதர பசவ என்பது அங்கே பசுக்கள்ன்னு கொடுத்திருக்கிற மாதிரி இருக்கு. பிதர அதாவது பித்ருக்கள், அந்த அந்த மீனிங்ல தான் அங்க கொடுத்திருக்காங்க. ஆனா இங்க மீனிங் என்னன்னு எழுதவே இல்லை. பலர் அதாவது அந்நே மற்றும் பலர் சா தவிரவும் விவிதா பல்வேறு வகைகளின் ஜீவராசிகளில் ஜலா நீர், ஸ்தலா நிலம், நபக ஓகச ஆகாயவாசிகள் அல்லது பறவைகள், கிரக சிறிய கிரகங்கள், ருக்ஷ செல்வாக்குள்ள நட்சத்திரங்கள், கேதவக வால் நட்சத்திரங்கள், தாரா ஒளி தரும் கிரகங்கள், தடித மின்னல், சந்நித்தனவக இடியோசை, சர்வம் அனைத்தும், புருஷா முழுமுதற் கடவுள், ஏவ இதம் நிச்சயமாக இவை அனைத்தும், பூதம் படைக்கப்பட்ட அனைத்தும், பவ்யம் சிருஷ்டிக்கப்பட இருப்பவை, பவத் கடந்த கால சிருஷ்டிக்கப்பட்டவை அனைத்தும், சா தவிரவும், எத் எல்லாம், தேன் இதம் இதெல்லாம் அவராலேயே, ஆவிருதம் மூடப்பட்டு, விஸ்வம் பிரபஞ்சத்தை உள்ளடக்கிய கூடிய, விதிஸ்திதம் அரைமுழம் அது அதிதிஷ்டதி அமைந்திருக்கின்றது. இங்க பரமாத்மாவுடைய சைஸ் கூட இந்த பதத்துல வந்து முன்னாடியே ராதிகாமா உங்களை கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? பரமாத்மாவுடைய சைஸ் எவ்வளவு, ஆத்மாவுடைய சைஸ் எவ்வளவுன்றது நமக்கு தெரியும். பரமாத்மாவுடைய சைஸ் எவ்வளவுன்றது இந்த பொருளுரையில நமக்கு கிடைக்கின்றது. பகவான் அதாவது இந்த படைப்புல வந்து முதலில் பிரம்மாவை படைத்தார். அவரிலிருந்து துவங்கியதுதான் இந்த படைப்பு. சோ நாரதர் வந்து நீ என்பது இங்கே நாரதரை குறிக்கின்றது, பவன் என்பது சிவனை குறிக்கின்றது. உனக்கு முன் பிறந்த முனிவர்கள், அங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு. இங்கே வந்து அதை நம்ம வந்து சில இடங்கள்ல ரெப்ரசன்டேஷன் அந்த பிரிண்ட் மிஸ்டேக்னால தவறாக இருக்கலாம். அதனால நீங்க டவுட் இருந்தா இங்கிலீஷ்ல போயிட்டு ரெஃபர் பண்ணிக்கணும் நீங்க. ஸோ அப்போ உங்களுக்கு அதனுடைய அதாவது என்ன மீனிங்ன்றது வந்து கிளியரா தெரிஞ்சு போயிடும். ஆனா இந்த இடத்துல நமக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. உனக்கு முன் நாரதருக்கு முன் பிறந்த பெரும் முனிவர்கள், தேவர்கள், அசுரர்கள், நாகர்கள், மனிதர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊர்வன போன்றவை. மேலும் பிரபஞ்சங்களில் கிரகங்கள், நட்சத்திரங்கள், சிறிய கிரகங்கள், ஒளிரும் கிரகங்கள், மின்னல், இடி போன்றவை, மேலும் வெவ்வேறு கிரக அமைப்புகளின் வாசிகளான கந்தர்வர்கள், அப்சரஸ்கள், யக்ஷர்கள், ராட்சர்கள், அதுக்கப்புறம் வந்து பூதகணங்கள், உரகர்கள், பசுக்கள், அதுதான் அது அந்த பசு மற்றும் பிதாக்கள் தான் அங்க கொடுத்திருக்கிறது, சித்தர்கள், வித்யாதரர்கள், சாணர்கள் போன்றவர்கள் உட்பட மற்ற எல்லா வகையான ஜீவராசிகள், மேலும் மற்ற எல்லா பொருட்கள் வரையில் அனைத்துமே கடந்த நிகழ் மற்றும் எதிர்காலம் எனும் எல்லா காலங்களிலும் பகவான் பிரபஞ்ச ரூபத்தால் மூடப்பட்டுள்ளது. அதாவது விராட் ரூபத்தில் இது மூடப்பட்டுள்ளது. பகவான் 9 அங்குலங்களை கடந்து விடாத ஓர் உருவில் நித்தியமாக வாழ்பவரும். சோ நம்ம ஹிருதயத்துல வந்து பரமாத்மாவை நாம வந்து காண்கின்றோம் என்றால் அவர் 9 அங்குலத்தில் இருப்பார். சோ அங்குலம் என்றால் இன்ச்சஸ் இல்லையா? சோ தமிழ் அங்குலம் என்பது, அடி என்பது ஃபீட், அந்த அங்குலம் என்றால் இன்ச்சஸ் நினைக்கிறேன். சோ அந்த அங்குலம் என்பது 9 இன்ச்சஸ்னாக்கா மோஸ்ட்லி இவ்வளவு பெருசு இருக்கலாம். ஸோ ஒரு அடிக்கு நம்ம வந்து இந்த கை இந்த ஜான் போட்டா ஒரு 12 இன்ச்சஸ் வருதுன்னா இதுல 3/4 பாகம் வந்து பரமாத்மாவுடைய நிலை. நம்ம ஹிருதயத்துல வந்து அவரை அந்த நிலையில் நாம வந்து காண முடிந்தால், அந்த அதாவது நம்ம பக்தி செய்யும் பொழுது, ஸ்மரணம் செய்யும் பொழுது, அவருடைய பாதங்களிலிருந்து நாம வந்து நினைவுகளை வந்து எடுத்துட்டு போகும்போது, தாட் ப்ராசஸ் அதன் மேலேயே நாம் அதை லயித்து பக்தியை நாம வந்து எடுத்துட்டு போகும்போது 100% நம்மளால வந்து அவருடைய முழுமையான ரூபத்தை காணக்கூடிய பாக்கியம் நமக்கு பகவான் வழங்குவார். அந்த நம்பிக்கையோடு நாம வந்து ஸ்மரணம் செய்ய வேண்டும், அதாவது நாம ஜபங்களை செய்ய வேண்டும். சோ 9 அங்குலங்களை கடந்து விடாத ஓர் உருவில் நிச்சயமாக வாழ்பவராகும். ஒரு குறிப்பிட்ட அதாவது மேற்குறிப்பிட்ட அனைத்திற்கும் மேற்பட்டவராக இருப்பினும்
அவர் அனைத்தையும் தமக்குள்ளே அடக்கி கொண்டுள்ளார். அந்த 9 அங்குலத்துக்குள்ளே அனைத்துமே அடங்கியிருக்கின்றது என்று இங்கே வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் அச்சிந்தியா அப்படின்னு சொல்றது. அச்சிந்தியா என்றால் அவருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அந்தரங்க சக்தியினுடைய அளவு நம்மளால மெஷர் பண்ண முடியாது. எண்ணற்ற இந்த அதாவது அண்டங்களை படைப்பதும் ஒவ்வொரு அண்டத்திற்கும் இருக்கக்கூடிய இந்த பரப்பளவை வந்து அவருக்குள்ளேயே அடங்கியிருக்கிறார். எத்தனை விதமான உயிர்வாழிகள், எத்தனை விதமான ஜட இதுவும் நம்ம இந்த இடத்துல பார்க்கின்றோம் இல்லையா? மேட்டர், ஸ்பிரிட் மேட்டரை வந்து வெவ்வேறு 84 லட்சம் விதமான, அதாவது ஸ்பிரிட் சோல்ஸ், நம்ம வெவ்வேறு விதமான சோல்ஸ் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நம்ம வந்து மேட்டர், மலை குன்றுகள், அவருடைய அதாவது போன்ஸ் எல்லாம் தான் வந்து மலை குன்றுகளாக இருக்கின்றது. மேட்டர் எல்லாமே அந்த மாதிரி தான் இல்லையா? சோ ஜடமாகவும் சேத்தனமாகவும் இந்த பிரபஞ்சத்தில் இருப்பவர் அவர்தான் என்பதை வந்து இன்னும் ஊர்ஜிதப்படுத்துவதற்காகவே இந்த ஸ்லோகங்கள் வந்து நமக்கு அழகாக எடுத்துரைக்கின்றது. பரமபுருஷ பகவானின் விரிவங்கம் ஆகிய பரமாத்மா இல்லையா? சோ அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து தோன்றாத அருவம், அதுக்கப்புறம் வந்து பரமாத்மா, அதுக்கப்புறம் தான் முழுமையாக அவரை வந்து சச்சிதானந்த ரூபத்துல பார்க்கக்கூடிய அந்த பகவான் என்று சொல்லப்படுவது. சோ இந்த இடைநிலை இது ரெண்டுமே பார்ஷியல் ரெப்ரசன்டேஷன் தான் இல்லையா? அதாவது தோன்றாத அருவம் வந்து இட் இஸ் அ பார்ட் ஆஃப் ஹிம். அதே மாதிரி நெக்ஸ்ட் தோன்றக்கூடிய இந்த விராட் ரூபம் என்பதும் பகவானுக்குள்ளேயே இருக்கின்றது தான். சோ இதற்கு மேற்பட்டிருக்கக்கூடிய மேல் உலகங்கள் எல்லாம் சேர்த்துதான் பகவானுடைய அந்த சொரூபத்தில் நாம வந்து காண வேண்டும். 9 அங்குலங்களுக்கு மேல் இவை அனைத்தையும் படைத்தவர் அவரே தான், சிருஷ்டிச்சவர் அவரே தான் இல்லையா? இப்பரமாத்மா தனது நிலை சக்தியின் மூலமாக, அதாவது பெர்மனன்ட், அதாவது அவருக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் வந்து நிலையானது, அந்தரங்க சக்தி தான், இன்டர்னல் பொட்டன்சி. சோ இந்த பிரபஞ்சம் வடிவில் வந்து விரிவடைகின்றார். இஸ் எக்ஸ்பேண்டிங் அப்படிங்கிறது வந்து அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. இப்பிரபஞ்ச வடிவம் பல்வேறு வகையான உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்களில் தோன்றியுள்ள அனைத்தையும் உள்ளடக்கியதாக உள்ள எல்லாவற்றையுமே உள்ளடக்கி இருக்கிறது. சோ எக்ஸாம்பிளா இங்க ஒரு ஓமையை கொடுக்கின்றார். தங்க ஆபரணங்கள் அவற்றின் பிறப்பிடமாகிய தங்க சுரங்கத்திலிருந்து வேறுபடாமல் உள்ளதை போலவே, எஸ், தங்கம் என்பது எங்க இருந்தாலுமே தங்கம் தங்கம் தான். அதுல குவாலிட்டியில நம்ம எங்குமே சேஞ்ச் பண்ண முடியாது. ஆனா குவான்டிட்டி மட்டும்தான் வேறுபடும். அதே மாதிரி தங்க சுரங்கம் பரமாத்மாவை என்று நாம கருதும் பொழுது அவரிலிருந்து தோன்றிய அந்த தங்க ஆபரணம் என்பது வந்து ஒரு சிறு பொறி போன்றது. ஆனால் குவாலிட்டி வைஸ் இரண்டுமே சேம், அதாவது இரண்டுமே ஒத்ததானது. ஆனால் குவான்டிட்டி வைஸ் தான், அளவுல தான் வந்து வேறுபட்டது என்பதை அழகாக சைத்தன்ய மகாபிரபுவும் அச்சிந்திய பேத அபேத தத்துவம் என்று அழகாக எடுத்துரைத்திருக்கின்றார். சோ தோன்றியுள்ள பிரபஞ்சத்தின் பல வகைப்பட்ட நிலைகளும் பகவானிலிருந்து வேறானவை அல்ல. எஸ், எவ்ரிதிங் இஸ் ஃப்ரம் ஹிம் ஒன்லி. அவரிடமிருந்து தான் தோன்றியது. அனைத்துமே அதாவது ஆற்றலில் மாத்திரமே வெவ்வேறாக இருக்குமே ஒழிய அது குவான்டிட்டி வைஸ். ஆனால் குவாலிட்டி வைஸ், அதாவது அதனுடைய தரத்தில் வந்து எந்தவித மாற்றமும் இருக்காது. அதாவது பகவான் சிருஷ்டியில் உள்ள அனைத்தையும் ஆளும் பரம புருஷராவார். இருப்பினும் அவர் தோற்றுவிக்கப்பட்டுள்ள அனைத்து ஜடை படைப்பிலிருந்தும் அவர் வேறுபட்டவராவார். அதாவது அவருடைய ஆற்றலில் நம்ம வந்து கம்பாரிசன் எடுத்துட்டு போகவே முடியாது. தனித்தன்மையுடைய பரம ஜீவனாகவும் அவர் எஞ்சி உள்ளார். ஸோ ஹி இஸ் ஆல்சோ இண்டிவிஜுவலா, he has his own, அவருக்கும் அந்த ரூபம் உண்டு. அவருடைய நமக்கு எப்படி ஆத்ம ரூபம் இருக்கோ அவரும் அந்த பரமாத்மா ரூபத்தில் அவரும் இருக்கின்றார், பரபிரம்மமாக இருக்கின்றார். இத்தனையுமே அவருக்கு உண்டு அந்த குவாலிட்டிஸ். ஆனா நமக்கு வந்து வெறுமனே சிறு பொறியை போன்றிருக்கக்கூடிய ஆத்மா, இந்த ஜீவன் இந்த உடலோட ஒட்டின்னு இருக்கு. இதனால் அவர் நித்தியமானவர். இங்க நமக்கு ஆத்மா மட்டும்தான் நித்தியமானது, உடல் என்றைக்குமே அழிவடையக்கூடியது. இதனால் அவர் பகவத்கீதையில வந்து 9.45 யோகேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார் இல்லையா? யோகங்களினுடைய இறைவனான ஸ்ரீ கிருஷ்ணர். லாஸ்ட் ஸ்லோகம் அழகாக சொல்லப்படுகின்றது இல்லையா சஞ்சயனால. சோ அதாவது யோகங்களில் இறைவனான ஸ்ரீ கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளனான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் செல்வம் வெற்றியும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் என்று சஞ்சயனே எடுத்துரைக்கின்றார் இல்லையா? ஏனென்றால் அவனுக்கு அவனுடைய குருனுடைய அருள் கிடைத்தது. அந்த திவ்ய கண்களால் வந்து அந்த இரு மகாத்மாக்களுக்கு இடையில் நடந்த உரையாடலை கேட்கக்கூடிய அந்த அவகாசமும் அவனுக்கு கிடைத்தது. சோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து அவனுக்கு அது கிடைச்சதே வந்து அவனுடைய அதிர்ஷ்டம் தான் இல்லையா? சஞ்சயன் வந்து அதை எண்ணி
வந்து மகிழ்கின்றான். சோ இந்த உரையாடலை நாம பகவத்கீதையினுடைய உரையாடலை நாம எப்பொழுது கேட்டாலுமே நம்ம வந்து பேரானந்தத்தை நம்மளால அடைய முடியும். சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய சக்தியில் தான் அனைத்தும் இளைப்பாறுகின்றன. எவ்ரி திங் இஸ் ரெஸ்டிங் ஆன் ஹிம் அப்படிங்கறத வந்து நம்ம அந்த 9.45ல பார்த்திருக்கோம் இல்லையா? அனைத்தும் அவர்தான் தாங்கிக் கொண்டிருக்கின்றார், இருந்தும் அவர் சுதந்திரமானவர், இந்த ஜடப்படைப்புக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் சொல்வார். ஏனென்றால் அவர் இஸ் நிர்குணவாதி, 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர். இந்த 3 குணங்களை படைத்தவரும் அவர்தான் இந்த பிரபஞ்சத்திற்கு. இந்த பிரபஞ்சம் பௌதீக இயற்கையினுடைய சுபாவமே இந்த 3 குணங்களால் ஆனதுதான். சோ இங்கே வாழக்கூடிய உயிர்வாழிகள் அனைத்துமே வந்து 3 குணங்களுக்கு கட்டுப்பட்டது. எதெல்லாம் தாம்சிக்ல இருக்கோ அது எல்லாமே வந்து மனிதர்கள் அற்ற அனைத்துமே வந்து இங்க தாம்சிக் நேச்சர்ல இருக்கிறது தான். அதுக்கு அடுத்து மனிதர்களே வந்து அந்த லோயஸ்ட் குவாலிட்டியில இருக்கிறவங்க தாம்சமான அதாவது இயல்புடையவர்கள். அதுக்கடுத்து ரஜோகுணம், அதுக்கப்புறம் தான் சத்வகுணம். எப்பொழுது மனிதன் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்கின்றானோ அவன் நிர்குணவாதி ஆகின்றான். 78% ஆஃப் த குவாலிட்டிஸ் ஆஃப் த காட் ஹி பொசஸ் ஆக்சுவலி. ஸோ அதுல எக்ஸாம்பிள் வந்து ஹையஸ்ட் இருக்கக்கூடியது பிரம்மர், ஜீவாத்மாவா, ஹையஸ்ட் ஜீவாத்மாவாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து we can go up also, we can come down also. மனிதனுக்கு அதனால்தான் நம்ம ததாசக்தியில் இருப்பவர்கள் என்று சொல்லப்படுவது. நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம் நாம் எவ்வாறு அமைத்துக் கொள்கின்றோமோ அதற்கேற்ற கர்ம பலனை நாம் அடையும் பொழுது நம்மளால வந்து மீண்டும் இதே புவி வாழ்க்கையில் பிறக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியும் நமக்கு வருது. இல்லை கீழ் உலகங்களுக்கும் நாம் தள்ளப்பட்டு விடுகின்றோம், இல்லை என்றால் வைகுண்டங்களுக்கும் செல்லக்கூடிய மார்க்கம் கிடைக்கின்றது. சோ மனிதனுக்கு மட்டும்தான் இந்த 3 இடங்களிலுமே வந்து வாசம் செய்யக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. சோ அவ்வளவு மேன்மையான இந்த மனித ஜென்மத்தை நாம வந்து நல்முறையில் வந்து அமைத்து கொள்ள வேண்டும். ஆப்பர்ச்சுனிட்டி வந்த போது அதை நாம விட்டுறக்கூடாது. சோ கிடைத்தற்கரிய அந்த பாக்கியத்தை நாம பெற்றிருக்கின்றோம். இந்த நிலையிலிருந்து நாம மேம்பட்டு அதாவது பகவானுக்கு நித்திய தொண்டு புரிவதில் நம்மளுடைய சேவையை எவ்வாறு நம்ம எடுத்துட்டு போகணும்ன்ற அந்த பக்தி மார்க்கத்துல நாம எடுத்துட்டு போகணும். சோ நெக்ஸ்ட் வந்து இருப்பினும் அவை அனைத்திலிருந்தும் அவர் வேறானவர் ஆவார் இல்லையா? He is only holding everything. He has done this expansions. இந்த விரிவங்களால் அநேக அண்டங்கள் எல்லாம் படைக்கப்பட்டிருக்கின்ற கிரக அமைப்புகள் எல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே கர்ப்போதய விஷ்ணுவாக நாம வந்து சொல்லப்படுகிறது. அவருடைய விரிவங்கமாக தான் இங்கே வந்து நாம எல்லாவற்றையுமே இங்கு காண்கின்றோம். சோ எல்லா ஜீவராசிகளுக்குள்ளே பரமாத்மாவாக வந்து அவர் வீற்றிருக்கின்றார். சோ அனைத்துமே வந்து அவருடைய சக்தியால் தான் எல்லாமே இங்கே படைக்கப்பட்டிருக்கின்றன. இருந்தும் அவர் அதிலிருந்து வேறானவர் ஆவார். எவ்வாறு அவர் வேறானவர் ஆவார்? ஆற்றலில் அவர் வந்து அதாவது அவருடைய ஆற்றலுக்கும் இண்டிவிஜுவலா இருக்கக்கூடிய இங்க படைக்கப்பட்ட ஒரு இதுலயும் ஆற்றலுக்கும் ரொம்ப ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கும். தட் குவாலிட்டி தான் சிமிலரா இருக்குமே ஒழிய குவான்டிட்டி வைஸ் அவர் வந்து வேறானவர் ஆவார். அவற்றிற்கு மேற்பட்டவர் ஆவார். அவர் 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர். அவருக்கும் இந்த குணாதிசயங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதே மாதிரிதான் அவர் கர்ம பந்தனம், நம்ம எல்லாம் சொல்றோம் இல்ல, நம்ம கர்ம பந்தனம் பகவானுக்கு வந்து ஏனென்றால் 3 குணங்களுக்கு ஆன பிறகு நாமளே வந்து சென்றால் நமக்கே கர்ம பந்தனம் கிடையாது இல்லையா? So we are all out of that அப்படிங்கிறது வந்து after 3 குணாஸ் we should leave the sattva guna also. We should elevate to சுத்த சத்வத்துக்கு நம்மள நாம எடுத்துக்கிட்டு போகணும். சுத்த சத்வ நிலைக்கு போகும்பொழுது அந்த யோக நிலையில் பகவானோட நாம வந்து சம்பந்தத்தை வந்து ஏற்படுத்தி கொள்கின்றோம். சோ வேதத்தில் மேலும் ரிக்வேதத்துல கூட வந்து இந்த புருஷ சுக்தம் மந்திரம் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. அதில் கூட வந்து இதே நிலையை தான் வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை பிரபுபாதர் தன்னுடைய விளக்கத்துல வந்து ரெஃபரன்ஸ் கொடுக்கிறார். இவர் எவ்வளவு புக்ஸ் படிச்சு இந்த அளவுக்கு அவர் எழுதணும்னாக்கா நிறைய புஸ்தகங்கள், அதாவது பத்ம புராணம், ஸ்வேதேஸ்வர உபனிஷத், முண்டக உபனிஷத், கதா உபனிஷத், இதெல்லாம் படிச்சுதான் அவர் வந்து இது எல்லாவற்றையுமே வந்து டிராஃப்ட் பண்ணியிருக்காரு. அவருடைய ஒரே ரெஃபரன்ஸ் வச்சுட்டு இந்த ஸ்லோகத்தினுடைய ரெஃபரன்ஸ் வச்சு விளக்கங்கள் எழுதப்படவில்லை. So it has another references also அப்படிங்கிறதையும் நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி ரெஃபரன்சஸ் எல்லாம் கூட ஒரு போல இருக்கும் பொழுது திஸ் இஸ் த ஆத்தன்டிக் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத வந்து நாம மனசுல வந்து திண்ணமாக நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். இதற்கு மேற்பட்டு நம்ம இதுல வந்து இது ஆமாவா இல்லையான்ற தர்க்கமே கிடையாது. எஸ், ஒன்ஸ் இட் இஸ் டோல்ட் இட் இஸ் டோல்ட், அவ்வளவுதான்.
வேதம் என்ன சொல்லியிருக்கோ அதை நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் மட்டும்தான் நம்ம எடுத்துட்டு வரணுமே ஒழிய தர்க்கத்திற்கு மட்டும் நாம் என்றைக்குமே செல்லக்கூடாது. ஒரே சமயத்தில் ஒற்றுமையும் வேற்றுமையாக கொண்ட இந்த தத்துவார்த்த உண்மை பகவான் சைத்தன்யர் மகாபிரபுவால் எடுத்துக்கூறி ஸ்தாபிக்கப்பட்டதாகும். அவர் என்ன சொன்னார்? அச்சிந்திய பேதா அபேத தத்துவம் என்று சொன்னார். வேதா என்றால் டிஃபரன்ஸ், அபேதா மீன்ஸ் அதாவது ஒன்று, அதாவது சேம் என்றது அர்த்தம். டிஃபரன்ஸுக்கு ஆப்போசிட் என்ன? சேம் இல்லையா? சோ அந்த மாதிரி அச்சிந்தியா என்றால் அளவிட முடியாதவர் அப்படிங்கிறது பொருள் ஆக்சுவலி. சோ நம்மளால அளவு பண்ண முடியாது பகவானுடைய ஆற்றலையோ அவருடைய ரூபத்தையோ நம்மளால வந்து கண்டிப்பாக மெஷர் பண்ண முடியாது. சோ பிரம்மா, நாரதர் மற்றும் அனைவரும் ஏக காலத்தில் பரமபுருஷரோடு ஒற்றுமை உடையவர்கள் தான் இல்லையா? அதாவது வித் ரெஸ்பெக்ட் டு த இந்த ஆத்ம ரூபத்துல குவாலிட்டி வைஸ் நாம் எல்லாரும் கூட பகவானோட ஒத்தவர்கள் தான். ஆனால் அவரிலிருந்து வேறானவர்களும் ஆவர். நாம் எல்லாரும் சிறு பொறியை போன்றவர்கள் தான். பகவான் எல்லையற்றவர் அப்படிங்கிறதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். தங்க ஆபரணங்கள் தன்மையில் தங்கச் சுரங்கத்தோடு ஒற்றுமை கொண்டவையாக இருப்பதை போல அழகான ஓமை இது. நாம் அனைவரும் பகவானோடு ஒன்றானவர்கள் ஆவோம். எதுல? குவாலிட்டி வைஸ்ல, ஆத்ம ரூபத்தில். ஆனால் தனிப்பட்ட தங்க ஆபரணம் அளவில் தங்க சுரங்கத்தோடு ஒன்றானது அல்ல. சோ அதுல தங்க சுரங்கத்துல எவ்வளவோ இருக்கு, நம்மளால அதை மெஷர் பண்ண முடியாது. ஆனால் தங்க ஆபரணத்துக்கு எத்தனை கிராம்ஸ்? இப்போ ஒரு ஆரம் வாங்குறோம், ஒரு கம்மல் வாங்குறோம், ஒரு ஜிமிக்கி தோடு வாங்குறோம், எல்லாமே எத்தனை, அதாவது சவரன் என்பதை நம்மளால ஈஸியா எடை போட்டு பண்ண முடியும். அதே போலதான் நாமளும் வந்து இந்த ஆத்ம ரூபத்துக்கு இவ்வளவு சைஸ் தான் அப்படிங்கிறது வந்து கிளியரா சொல்லப்பட்டிருக்கின்றது. அதுல இருந்து எண்ணற்ற ஆபரணங்கள் வெளிவந்தாலும் அது காலி ஆவதே கிடையாது. சுரங்கம் எப்பொழுதுமே காலி ஆவது கிடையாது. பூரணத்திலிருந்து பூரணம் கழிந்து விட்டாலும், அதாவது நாம் எல்லாரும் வெளியே வந்தாலும் அந்த பரம பூரணம் அதே பூரணமாகவே எஞ்சி உள்ளது. இவ்வுண்மை தற்போதுள்ள நம்முடைய குறையட புலன்களால் எண்ணி பார்க்க முடியாததாகும். எஸ், மெட்டீரியலிஸ்டிக் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தோம்னாக்கா இந்த சுரங்கத்துல இவ்வளவு இருந்தது, இவ்வளவு கம்மியாச்சுன்னு நம்ம மெஷர் பண்ணிட்டு இருப்போம். ஆனா அள்ள குறையாததுதான் சுரங்கம் ஆக்சுவலி. அது எவ்வளவு டெப்த்துக்கு போறோன்றது நமக்கே தெரியாது இல்லையா? சோ அந்த அளவுல வந்து சுரங்கம் எங்கே தொடங்கி எங்கே முடிகின்றது என்று நம்மளால வந்து புரிந்து கொள்ள முடியுமா? எந்த ஆழத்திற்கு சென்றிருக்கின்றது இந்த பூமியினுடைய ஆழத்துல எங்க வரைக்கும் போயிருக்கு நம்மளால எப்பயாவது கண்டுபிடிக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. அப்ராக்சிமேஷன்ஸ் மட்டும்தான் செய்வார்கள். யாராலுமே வந்து டெப்த், அகலம், நீளம் எதுவுமே மெஷர் பண்ண முடியாது. அதே போலதான் பகவானுடைய ஆற்றல்களையும் நம்மளால மெஷரபிள் பண்ண முடியாது. எனவே பகவான் ஸ்ரீ சைத்தன்யர் தமது தத்துவ கோட்பாட்டை அச்சிந்தியா, அதாவது கற்பனை கெட்டாது, அளவிட முடியாதவர் என்று விவரித்துள்ளார். மேலும் பகவத்கீதையிலும் ஸ்ரீமத் பாகவதத்திலும் உறுதி செய்யப்பட்டுள்ளதை போன்று பகவான் சைத்தன்யரின் அச்சிந்திய பேத அபேத தத்துவம் எனும் கோட்பாடு பரமசத்தியத்தை பற்றி பரிபூர்ணமான தத்துவமாகும். பரமசத்தியம் என்பது பகவான் இல்லையா? பரா மீன்ஸ் அவரை தான் குறிக்கிறார். அதாவது சத்தியம் என்பது ட்ரூத், அதாவது முழுமையான உண்மை என்று நாம சொல்றோம் இல்லையா? பூரணத்தின் உண்மை என்று சொல்லுவோம், அப்சல்யூட் ட்ரூத். சோ பற்றிய பரிபூர்ணமான தத்துவமாகும் சொல்லிட்டாங்க ஆக்சுவலி. எஸ், நெக்ஸ்ட் பிரியா பாலாஜி மாதாஜி நீங்க வாசிங்க. சர்வதிஷன்யம் பிரதவன் பிராணோ பஹிஷ்சா பிரதபதி அசௌ ஏவம் விராஜம் பிரதபம்ஸ் தபதி அந்தர் பஹி புமான். எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்வதிஷ்ண்யம் பிரதபன் பிராணோ பஹிஷ பிரதபதி அசௌ ஏவம் விராஜம் பிரதபம்ஸ்தபதி அந்தர் பஹி புமான். ஸ்வதிஷ்ணம் ஒளிக்கதிர், பிரதபஸ் விரிவடைவதன் மூலமாக, பிராண உயிர் சக்தி, பஹி வெளியேயுள்ள, ச மேலும், பிரதபதி பிரகாசமாக்கியது, அசௌ சூரியன், ஏவம் அதை போலவே, விராஜம் பிரபஞ்ச உருவம், பிரதபன் அதன் விரிவின் மூலமாக, தபதி உற்சாகமூட்டுகிறார், அந்த உட்புறமாக, பஹி வெளிப்புறமாக, புமான் பரம புருஷர். சூரியன் அதன் ஒளிக்கதிர்களை விரிவடைய செய்வதன் மூலமாக உட்புறத்தையும் வெளிப்புறத்தையும் ஒளிமயமாக்குகிறது. அதுபோலவே பரமபுருஷ பகவான் தமது பிரபஞ்ச ரூபத்தை விரிவடைய செய்வதன் மூலமாக படைப்பிற்கு உள்ளேயும் வெளியேயும் உள்ள அனைத்தையும் பராமரிக்கிறார். பொருளுரை:
பகவானின் பிரபஞ்ச ரூபம் அல்லது பிரம்ம ஜோதி என்றழைக்கப்படும் அவரது அருவாம்சமானது இங்கு சூரியனின் ஒளிக்கதிர்களோடு ஒப்பிடப்பட்டு தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. சூரிய ஒளி பிரபஞ்சத்தின் முழுவதிலும் பரவியுள்ளது. ஆனால் நாராயணரே அத்தகைய ஒளிக்கதிருக்கு அடிப்படையாவார். அதை போலவே பரமபுருஷ பகவான் ஆகிய ஸ்ரீ கிருஷ்ணரே அருவமான பிரம்மஜோதியின் ஒளிக்கதிருக்கு அல்லது பகவானின் அருவமான அம்சத்திற்கு அடிப்படையாவார். இது பகவத்கீதையின் 14.27 உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனவே பகவானின் பிரபஞ்ச ரூபம் அவரது அருவமான அம்சத்தின் இரண்டாவது நிலையாகும். ஆனால் பகவானின் முக்கிய ரூபமாக இருப்பது அவரது நித்தியமான புல்லாங்குழலை இசைத்து கொண்டிருக்கும் இரு கரங்களுடன் கூடிய பகவான் சியாம சுந்தரரின் ரூபமாகும். மிகவும் பரந்ததான பகவானின் ஒளி கதிர்களால் 75% திரிபாத் விபூதி ஆன்மீக வெளியில் தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 25% கொண்ட அவரது ஒளி கதிர் ஜட பிரபஞ்சங்கள் முழுவதையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. இது பகவத்கீதையிலும் 10.42 விவரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக 75% பரப்பளவு கொண்ட அவரது ஒளிக்கதிர் அந்தரங்க அகசக்தி என்றும் 25% பரப்பளவு கொண்ட அவரது ஒளிக்கதிர் பகிரங்க புறசக்தி என்றும் அழைக்கப்படுகின்றன. ஆன்மீக மற்றும் ஜட வெளிகளின் வாசிகளான ஜீவராசிகள் அவரது நடுத்தர சக்தியாக தடஸ்த சக்தி உள்ளவர். மேலும் பகிரங்க மற்றும் அந்தரங்க சக்திகளால் இவ்விரண்டில் எதில் வேண்டுமானாலும் வாழக்கூடிய சுதந்திரம் ஜீவராசிகளுக்கு உண்டு. பகவானின் ஆன்மீக வழியில் வாழ்பவர்கள் முக்தி பெற்ற ஆத்மாக்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஆனால் புறவெளியின் வாசிகள் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அந்தரங்க சக்தியில் வாழ்பவர்களின் எண்ணிக்கையை பகிரங்க சக்தியில் வாழ்பவர்களின் எண்ணிக்கையோடு நாம் ஒப்பிட்டு பார்ப்போமானால் பந்தப்பட்ட ஆத்மாக்களை விட முக்தி அடைந்த ஆத்மாக்களின் எண்ணிக்கை பன்மடங்கு அதிகம் என்ற முடிவுக்கு நாம் வருவோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், அதாவது நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், மெட்டீரியல் வேர்ல்ட் பரப்பளவு இல்லையா, 3 மடங்கு அந்த ஆன்மீக உலகம், 1 மடங்கு தான் இந்த பௌதீக இயற்கை. ஸோ ஆகாயத்தில் இருக்கக்கூடிய அந்த நாம பார்க்கிறதே பிரம்ம ஜோதிர் இந்த பக்கம் டிவிஷன். ஆக்சுவலி அந்த பக்கம் ஒரே ஆகாயம் தான் இருக்கிறது, அதனுடைய ரிஃப்ளெக்ஷனா தான் நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். ஐ திங்க் முன்னாடி கூட நம்ம இதை படிச்சிருக்கோம். நம்ம அஜ்ஞானத்தால் நாம் எல்லாருமே இந்த பக்கம் இருக்கக்கூடிய நிழல்ல நம்ம பிரம்ம ஜோதிற்கு இந்த பக்கத்துல இருக்கக்கூடியது பிரம்ம ஜோதிரால் ஆன்மீக உலகத்துல இருந்து நமக்கு அந்த டிஃபரன்சியேஷன், அதாவது அந்த பிரிவு என்பது எங்க தொடங்குறதுன்னா பிரம்ம ஜோதிர் தான். பிரம்ம ஜோதிற்கு பின்னால் இருக்கிறது ஆன்மீக உலகங்கள், 3 உலகங்களுமே, அதாவது 3 மடங்கு இருக்கக்கூடிய உலகங்கள். பிரம்ம ஜோதிற்கு கீழே இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே இந்த பௌதீக இயற்கை. சோ பிரம்ம ஜோதிர் தான் இந்த டிவிஷன் ஆஃப் இந்த ஆகாயம், ஒரே ஆகாயம் தான் இருக்கிறதே. அந்த ஆகாயமே இங்க பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆகாயத்தில் தான் மகத்தத்துவத்தினுடைய மேக கூட்டமா இருக்கக்கூடிய அதுலயும் பாக்குறோம். அதுக்குள்ளதான் அந்த காரணக்கடலும் ஒரு ஓரமா தான் இந்த மகத்தத்துவம் இருக்கிறது. அங்க இருந்துதான் இந்த அண்டங்கள் எல்லாம் நாம் மகத்தத்துவத்தில் தான் பார்க்கின்றோம். சோ அந்த காரணக்கடலில் படுத்து கொண்டிருக்கக்கூடிய முதல் விரிவங்கமாக இருக்கக்கூடிய புருஷாவதாரமாக இருக்கக்கூடிய காரணோதயாட்சி விஷ்ணு அநேக அண்டங்களை படைக்கின்றார். சோ அதனால் ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயுமே அவர் உட்புகுகின்றார். எவ்வாறு கர்ப்போத கஷாய விஷ்ணுவாக அதுலயும் படுத்துட்டு இருக்கார். அந்த ரூபத்தை தான் நாம் இந்த ரூபத்தையே விவரிச்சுட்டே இருக்கோம். இந்த இடத்துல ஸ்ரீ சுக்தம் புருஷ சுக்தம் என்பது அந்த ரூபத்தினுடைய அதாவது என்னென்ன இருக்கு, என்னென்ன பாகங்கள்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பற்றி சொல்றதுதான் இந்த புருஷ சுக்தம். சோ இந்த புருஷ சுக்கத்துலதான் எல்லாமே இந்த 14 லோகங்கள் எல்லாமே இருக்கு இந்த இடத்துல. இங்க உயிர் வாழிகள் யார் யார் இருக்காங்க எல்லாவற்றையுமே நாம பார்த்துட்டு இருக்கோம். அசைவன அசையாதவை, அசையாதவை எல்லாம் அவருடைய அது எலும்புல இருக்கக்கூடியது எல்லாமே, மலை குன்றுகள் எல்லாம், இதெல்லாமே நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இதெல்லாம் கார்போதயாக விஷ்ணுனுடைய ரூபத்துல நம்ம பார்த்துட்டே வரோம். அதுல முதல் ஜீவாத்மா இருக்கக்கூடிய பிரம்மரும் படைக்கப்படுகின்றார். பிறகு 2ஆம் சிருஷ்டியாக பிரம்மர் எவ்வாறு இதெல்லாமே செய்துட்டு வராருன்னு போன அத்தியாயத்துல இருந்து இந்த அத்தியாயம் வரையுமே நாம பார்த்துட்டே இருக்கோம் ஆக்சுவலி. சோ இங்க ஸ்வதிஷ்ணயம் பிரத்பன் பிரதபன் பிராணோ பகிஷ்சா பிரதபதி அசௌ ஏவம் விராஜம்
பிரதபம் தபதி அந்தர் பஹி புமான் ஸ்வதிஷ்ணயம் திஷ்ணயம் ஒளிக்கதிர் அதாவது பிரகாசம். பிரதபன் விரிவடைவதன் மூலமாக அதாவது அவருடைய விரிவங்கமாக, பிராண உயிர் சக்தி, பஹி வெளியேயுள்ள வெளிப்புறம் தான் நாம் எல்லாம் இருக்கோம், உட்புறம் வந்து அந்தரங்க சக்தியால் இருக்கக்கூடிய அந்த மேல் உலகங்கள் இருக்கின்றன. நாம் எல்லாருமே பகிரங்க சக்தியால் படைக்கப்பட்ட இந்த வெளிப்புறத்தில் இருக்கின்றோம். ஷா மேலும் பிரதபதி பிரகாசமாக்கியது, அசௌ சூரியன் ஏவம் அதை போலவே, விராஜம் பிரபஞ்ச உருவம், பிரதபன் அதன் விரிவின் மூலமாக, தபதி உற்சாகமூட்டுகிறார் அந்த உட்புறமாக, பஹி வெளிப்புறமாக, புமான் பரம புருஷன் சூரியன் அதன் ஒளிக்கதிர்களை விரிவடைய செய்வதன் மூலமாக உட்புறத்தையும் வெளிப்புறத்தையும் ஒளிமயமாக்கின்றது. அவனுடைய கிரகத்துக்கு இருக்கக்கூடிய உட்புறம் வந்து நம்மளால பார்க்க முடியாது. சூரிய கிரகனுக்குள்ள இருக்கக்கூடியது நம்மளால போய் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அதே போலதான் பகவானுடைய அந்த மேல் உலகத்திற்கும் நாம செல்லக்கூடிய தகுதி அடையும் போது மட்டும்தான் அந்த உலகத்தையே நம்மளால பார்க்க முடியும். அது வரைக்குமே நாங்க இந்த வெளிப்புறமா இருக்கக்கூடிய இந்த பிரகாசமான இந்த ஸ்தலத்துலதான் நாம வந்து போய்கிட்டே இருக்கும். அதே போல பரமபுருஷ பகவான் தமது பிரபஞ்ச ரூபத்தை விரிவடைவதன் செய்வதன் மூலமாக படைப்பிற்கு உள்ளேயும் வெளியேயும் உள்ள அனைத்தையும் பராமரிக்கின்றார். உள்ளே இருக்கிறவங்க வந்து விடுதலை அடைந்த ஆத்மாக்கள், வெளியே இருக்கக்கூடிய நாம் எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள். இங்க ரெண்டுத்தையுமே அவர் வந்து சிருஷ்டிச்சு, அதாவது அவரே வந்து பாத்தீங்கன்னாக்கா சிருஷ்டி அதுக்கப்புறம் வந்து காத்தல் என்னும் அந்த செயலையும் அவர் வந்து செய்து கொண்டிருக்கின்றார். ஈவன் அழிவும் வந்து அவருடைய சுரூபமா இருக்கக்கூடிய சிவபெருமான் அந்த இது செயலையும் வந்து செயல்படுத்தி எல்லாருமே அவருடைய விரிவங்கங்கள் தான், அவரால் படைக்கப்பட்டவர்கள் தான் என்பதை நாம இன்னும் தெளிவாக இங்கே பார்க்கின்றோம். சோ பகவானின் பிரபஞ்ச ரூபம் அல்லது பிரம்ம ஜோதிர் என அழைக்கப்படுவதுதான் அருவமானது. சோ அருவாது வெறுமனே பிரகாசம் மட்டும்தான், அதாவது வெளிச்சம் என்று சொல்றோம் இல்லையா, அந்த ஜோதி என்பது பிரகாசம். அதுலதான் நம்ம வந்து இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு வெளிப்புறமா தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். உள்புறம் ஜோதிக்கு அப்புறம் இருக்கிறது தான் ஆன்மீக உலகங்கள். இங்கு சூரியனின் ஒளி கதிர்களோடு ஒப்பிட்டு தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. சூரிய ஒளி இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பரவி இருக்கின்றது இல்லையா? ஆனால் நாராயணனே அத்தகைய ஒளி கதிருக்கு அடிப்படையானவர் ஆவார். அதாவது சூரியனுக்குள்ள யார் அப்படிங்கிறது வந்து ஒரு விளக்கம் இங்கே. அதே போலவே அதாவது மூலமாக இந்த சூரிய கிரகம் யாரால் படைக்கப்பட்டது, அதன உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அவருடைய ஆற்றல் தான் வெளிப்புறமாக நாம வந்து பிரகாசமாக கண்டு கொண்டு இருக்கின்றோம் என்பதை வந்து இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம புரிந்து கொள்கின்றோம். பரமபுருஷ பகவான் ஆகிய ஸ்ரீ கிருஷ்ணரே அருவமான பிரம்ம ஜோதியின் ஒளிக்கதிருக்கு அல்லது பகவானின் அருவமான அம்சத்திற்கு அடிப்படையாவார். இந்த பிரகாசத்தை பற்றி தான் இங்கே எடுத்துரைக்கப்படுகின்றது. அந்த பிரம்ம ஜோதிர் என்னும் அந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா அருவமான எல்லையற்ற ஆற்றலை வந்துதான் வந்து பகவானுடைய அவரிடமிருந்து தான் அது தோன்றியது. அந்த பிரம்ம ஜோதிரோட தான் நம்ம காரணோதயாகி விஷ்ணுனுடைய சுவாசம் வந்து கலக்கும் பொழுது அநேக அண்டங்கள் வந்து படைக்கப்படுகின்றன. இதை நாம போன அத்தியாயத்திலே பார்த்தோம். எனவே பகவானின் பிரபஞ்ச ரூபம் அவரது அருவமான அம்சத்தின் இரண்டாவது நிலையாகும் இல்லையா? செகண்ட் லெவல் அப்படின்றது, அதாவது ஃபர்ஸ்ட் பேஸ் லெவல் அது ஆக்சுவலி. ஸோ அதுக்கப்புறம் தான் பரமாத்மா, அதுக்கப்புறம் தான் பகவான். ஸோ தட் இப்ப இது வரைக்கும் பரமாத்மாவை பத்தி பேசணும், அதுக்கும் கீழே இருக்கிறது தான் வந்து அருவம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது, வெறுமனே ஆற்றல். ஆனால் பகவானின் முக்கிய ரூபமாக இருப்பது அவர் நித்தியமான புல்லாங்குழலி, அத இரண்டு கைகளுடைய ரூபம். கரங்களுக்குடைய பகவான் ஷியாமசுந்தரனுடைய ரூபமாகும். அது எங்கே இருக்கின்றது? அந்த பிரம்மஜோத்திற்கு உள்பக்கமா அந்த பக்கமா இருக்கிறது, உள்ளடங்கியது ஆக்சுவலி. சோ அது 75% திரிபாத விபூதின்னு சொல்றாங்க அதை பத்தி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா விபூதி என்றால் அவருடைய ஆற்றல்கள் இல்லையா? பகவானுடைய ஆற்றல்கள் என்பதான் நம்ம வந்து விபூதி 3 மடங்கு. இங்க 1 மடங்குன்னா அங்கே வந்து 3 மடங்கு என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆன்மீக வெளியில் தோற்றுவிக்கப்பட்டதாகும். மேலும் 25% கொண்ட அவரது ஒளிக்கதிர் ஜட பிரபஞ்சங்கள் முழுவதுமே உள்ளடக்கியதாக உள்ளது. அதாவது 25% உடைய அந்த ஒளிக்கதிர், பிரம்மஜோதியினுடைய ஒளிர்கதிர் வந்து இந்த
பௌதிக உலகத்தை வந்து வியாபித்துள்ளது. ஸோ அந்த பரப்பளவே வந்து 25% இங்க இருக்கிறது. இதை விட 3 மடங்கு வந்து மேல் இருக்கக்கூடிய ஆன்மீக உலகம். இது பகவத்கீதையில கூட நம்ம வந்து படிச்சிருக்கோம். 10.42ல விவரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக 75% பரப்பளவு கொண்ட அவரது ஒளிக்கதிர்களுடைய அந்தரங்க சக்தி என்னும் 25% வந்து பகிரங்க சக்தி என்று புறசக்தி என்றும் அழைக்கப்படுகின்றன. ஸோ எவ்வாறு அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, ஸோ இது ஜென்ரலா நம்ம 1 பங்கு 3 மடங்கு என்று நம்ம ஆல்ரெடி இந்த கோலோக சார்ட் வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணும்பொழுது அதை நம்ம பேசியிருக்கோம் இல்லையா, கேட்டும் இருக்கும். ஆன்மீக மற்றும் ஜட வெளிகளின் வாசிகளான ஜீவராசிகள் அவரது நடுத்தர சக்தி, நாம் எல்லாருமே தடா சக்தி. ஏனென்றால் நமக்கு ஃப்ரீடம் இருக்கு, நாம இந்த கர்மங்களை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஃப்ரீடம் நமக்கு கொடுத்திருக்கார். அதனால அந்த ஃப்ரீடத்தை நம்ம வந்து எவ்வாறு உபயோகப்படுத்துகின்றோமோ அதற்கேற்றவாறு நாம வந்து பிரம்மஜோதிற்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த 3/4 பங்குலையும் போய் போவோம், இல்லைன்னா இந்த 1/4 பங்குலயே வந்து மீண்டும் வந்து இந்த பூர்லோகத்திலே வரலாம், இல்லைன்னா கீழ் உலகங்கள் இல்லைன்னா தேவ உலகங்களுக்கு நாம செல்கின்றோம். இத்தனையும் வந்து நாம வந்து எந்த நிலையில வேண்டும் என்றாலும் நம்ம வந்து சஞ்சாரம் புரிவதற்கு நம்மளுடைய கர்மங்கள் நமக்கு வந்து வழிவகுத்து கொடுக்கின்றது. சோ நாம எங்க போகணும், எங்கே மறுபடியும் நாம பிறவி எடுப்போம் என்பது நம்ம கர்மங்கள் நம்ம எந்த விதத்தை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறோமோ அதற்கேற்றவாறு அந்த ஸ்தானத்தை அது வழங்கி விடுகின்றது. அதனாலதான் நாம் எல்லாருமே ததாசக்தியில் இருப்பவர்கள் என்று சொல்வார்கள். மேலும் பகிரங்கம் மற்றும் அந்தரங்க சக்திகளான இவ்விரண்டில் எதில் வேண்டும் என்றாலும் வாழக்கூடிய சுதந்திரம் ஜீவராசிகளுக்கு உண்டு. பகவானின் ஆன்மீக வெளியில் வாழ்பவர்கள் முக்தி பெற்ற ஆத்மாக்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஆனால் புறவெளி வாசிகளான பந்தப்பட்ட ஆத்மாக்கள் என்றும் அழைக்கின்றனர். நாம் எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள், அங்கே இருப்பவர்கள் விடுதலை அடைந்த ஆத்மாக்கள். அந்தரங்க சக்தியில் வாழ்பவருடைய எண்ணிக்கை நம்மளை விட ஜாஸ்தி. சோ அதனால் பரப்பளவே ஜாஸ்தி, அங்கே வாழ்பவர்களும் ஜாஸ்தி. பகிரங்க சக்தியில் வாழ்பவரின் எண்ணிக்கையோடு நாம் ஒப்பிட்டு பார்ப்போமானால் பந்தப்பட்ட ஆத்மாக்களை விட முக்தியடைந்த ஆத்மாக்களுடைய எண்ணிக்கை பன்மடங்கு அதிகம் என்று முடிவுக்கு நாம் வருவோம். சத்தியுகத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே முக்தி தான் அடைவாங்க. அதனுடைய ஆயுட்காலமே வேறு இல்லையா, லட்சக்கணக்கான ஆண்டுகளோட ஆயுட்காலம் இருப்பவர்கள். அதுக்கப்புறம் வந்து 10,000 20,000 ஆண்டுகள் திரேதாயுகத்துல, அதுக்கப்புறம் 1000 ஆண்டுகள் வந்தது. அது எப்போ துவாபர யுகத்துல. இப்ப 100 ஆண்டுகள் தான் கலியுகம். இந்த மாதிரி ஒரு ஜீரோ குறைச்சுட்டே வர வேண்டியதுதான். நம்ம அங்க சத்தியுகத்துல வந்து 4 தர்மத்தினுடைய 4 கால்கள் வந்து ரட்சிக்கப்பட்டன. சோ ஒரு அந்த அதுக்கப்புறம் வந்தது ஒரு கால் போச்சு, இப்ப 2 கால், அதுக்கப்புறம் 3, எல்லாமே மீதம் இருக்கிறது ஒரே ஒரு காலோட தான் நின்றுட்டு இருக்கோம் நம்ம. சோ 3 கால்கள் 3 யுகத்துல போய்விட்டது. தர்மம் என்னும் அந்த எருதனுடைய ஒரே கால், அந்த ஹானஸ்ட் என்னும் அந்த இதுலதான் நாம் எல்லாருமே நின்றுட்டு இருக்கோம் இங்க. சோ இந்த யுகமும் இந்த ஒரு கால் உடையும் பொழுது, இந்த யுகமே வந்து முடியும் பொழுதுதான் அது நடக்கும். அப்போது பகவானும் கல்கி அவதாரத்தோட வந்து அனைத்தையுமே அழித்து தனக்குள்ளேயே அடக்கி கொள்வார். மீண்டும் சத்திய யுகம் என்பது தோன்றும் என்றுதான். இவ்வாறுதான் யுகங்கள் வந்து ரொட்டேஷன் தான். சோ இந்த யுகங்கள் நெக்ஸ்ட் தோன்றக்கூடிய யுகம் வந்து சத்திய யுகம் தான். சோ நெக்ஸ்ட் 18வது ஸ்லோகம் பிரேம மாதாஜி நீங்க வாசிக்கலாம். சோம் அம்ருத்யாபஷ்யேஷோ மர்த்தியம் அன்யம் யத் அத்யாகாத் மகிமைஷ்ய ததோ பிரம்மன் புருஷஸ்ய துரத்யய. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ மிருதஸ்ய பயஸ்யேசோ மர்த்தியம் அன்னம் யத் அத்யகாத் மகிமைஷ்ய ததோ பிரம்மன் புருஷஸ்ய துரத்யயஹ. சக அவர் பகவான், அமிர்தஸ்ய மரணமற்ற நிலையில், அபயஸ்ய பயமற்ற நிலையில், ஈசக ஆள்பவர், மர்த்தியம் மடியும், அன்னம் பலநோக்கு கர்மம், யத் பெற்றுள்ளான், அத்யகாத் அப்பால் சென்றுவிட்ட, மகிமா மகிமைகள், ஏஷக அவரது, தகக எனவே, பிரம்மன் ஓ பிராமண நாரதா, புருஷஸ்ய பரமபுருஷரின், துரத்திய அளவிட முடியாதது. மொழிபெயர்ப்பு. பரமபுருஷர் மரணம் மற்றும் அச்சமின்மை ஆகிய நிலைகளை ஆள்பவராகவும், ஜட உலக செயல்கள், விளைவுகள் மற்றும் மரணம் ஆகியவற்றிற்கு மேற்பட்டவராகவும் உள்ளார். எனவே ஓ நாரதா, ஓ பிராமணா, பகவானின் பெருமைகளை அளந்தறிவது கடினம். பொருளுரை. 75% கொண்ட பகவானின் தெய்வீகமான அந்தரங்க சக்தியை பற்றிய மகிமைகள் பத்ம புராணத்தில் உத்தரகாண்டம் குறிப்பிடப்பட்டுள்ளன.
பகவானுடைய அந்தரங்க சக்தியின் 75% பரப்பளவை கொண்டுள்ள ஆன்மீக வெளியில் உள்ள கிரகங்கள் அவரது பகிரங்க சக்தியில் அடங்கியுள்ள மொத்த பிரபஞ்சங்களிலிருந்தும் கிரகங்களை விட மிக மிக பிரபஞ்சங்களில் இருக்கும் கிரகங்களை விட மிக மிக அதிகமானதாகும் என்று பத்ம புராணம் குறிப்பிடுகிறது. பகவானுடைய பகிரங்க சக்தியில் இருக்கும் மொத்த பிரபஞ்சங்கள் ஒரு வாளி நிறைய உள்ள கடுகுகளுடன் ஒப்பிடப்படுகின்றன. ஒரு கடுகு ஒரு பிரபஞ்சம் என்று கணக்கிடப்படுகிறது. எப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது எண்ணிலடங்காத பிரபஞ்சங்களில் ஒன்றாகும். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள கிரகங்களின் எண்ணிக்கையை மனித சக்தியால் கணக்கிட முடியாது என்றால் ஒரு வாளி நிறைய உள்ள கடுகுகளோடு ஒப்பிடப்படும் எல்லா பிரபஞ்சங்களிலும் உள்ள கிரகங்களின் மொத்த தொகையை நம்மால் எப்படி சிந்தித்து பார்க்க முடியும்? மேலும் ஆன்மீக வெளியில் உள்ள கிரகங்கள் ஜடவெளியில் உள்ளதை விட குறைந்தது 3 மடங்கு அதிக எண்ணிக்கை கொண்டவையாகும். அத்தகைய கிரகங்கள் ஆன்மீகமானவையாக இருப்பதால் அவை உண்மையில் பௌதீக குணங்களால் பாதிக்கப்படாதவை ஆகும். எனவே அவை கலப்பற்ற சத்திய குணத்தால் மட்டுமே ஆனவை ஆகும். அக்கிரகங்களில் ஆன்மீக ஆனந்தம், பிரம்மானந்தம் பூரணமாக உள்ளது. அவற்றில் ஒவ்வொன்றும் நித்தியமானதும் அழிவற்றதும் ஜட உலகில் அனுபவிக்கப்படும் எல்லா வகையான அனர்த்தங்களிலிருந்தும் விடுபட்டதுமாகும். அவற்றில் ஒவ்வொன்றும் சுய ஒளி கொண்டவையும் லட்சக்கணக்கான இகலோக சூரியன்களின் மொத்த ஒளியை விட இன்னும் அதிகமான சக்தியை கொண்டவையும் ஆகும். அக்கிரகங்களின் வாசிகள் பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்றும் நோய் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டவர்களாகவும் முழு அறிவை பெற்றிருப்பவர்களாகவும் மேலும் பௌதிக ஆசைகளிலிருந்து விடுபட்டவர்களாகவும் இருக்கின்றனர். பரம புருஷராகிய நாராயணருக்கு உன்னத அன்பு தொண்டாற்றுவதை காட்டிலும் அவர்களுக்கு அங்கு வேறு வேலை இல்லை. அத்தகைய வைகுண்ட லோகங்களில் நாராயணரே ஆதிக்கம் செலுத்துபவராக இருக்கிறார். அந்த முக்தி பெற்ற ஆத்மாக்கள் சாமவேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பாடல்களை பாடுவதில் இடைவிடாமல் ஈடுபட்டுள்ளனர். வேதை சாங்க பத கிர மோப நிஷைதர் காயந்தி எம் சாமகாக. அவர்கள் 5 உபனிஷதங்களின் சுரூபங்களாக விளங்குகின்றனர். திரிபாத் விபூதி அல்லது பகவானின் அந்தரங்க சக்தி என்று அறியப்படும் 75% ஜடவானிற்கு வெகு தூரத்தில் உள்ள பகவானின் ராஜ்யம் என்றும் அவரது பகிரங்க சக்தியை உள்ளடக்கி இருக்கும் 25% அல்லது பாத விபூதியை பற்றி நாம் பேசும் பொழுது இது ஜட உலகை குறிக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் பத்ம புராணத்தில் திரிபாத் விபூதி தெய்வீகமானது, ஆனால் பாத விபூதியோ பௌதீகமானது என்றும், திரிபாத் விபூதி நித்தியமானது, ஆனால் பாத விபூதியோ நிலையற்றது என்றும் கூறப்பட்டுள்ளது. பகவானும் அவரது நித்திய தொண்டர்களும் நித்தியமான ரூபங்களை உடையவர்களாவர். இந்த ரூபங்கள் மங்களகரமானவையாகவும் மாற்றமில்லாதவையும் ஆன்மீகமானவையும் மற்றும் நித்தியமான இளமையை கொண்டவையும் ஆகும். அதாவது அங்கு பிறப்பு, இறப்பு, மூப்பு, மற்றும் நோய் ஆகியவை இல்லை. நித்தியமான அந்த பூமி உன்னத இன்பமும் அழகும் ஆனந்தமும் நிறைந்ததாகும். இதே உண்மையை ஸ்ரீமத் பாகவதத்தின் இப்பதத்திலும் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு உள்ளதுடன் அதன் உன்னதமான தன்மை அமிர்த என்றும் விவரிக்கப்பட்டுள்ளது. வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளதை போல் பரம புருஷர் மரணமற்ற வாழ்வுக்கு பகவானாக இருப்பதால் மரணமற்ற வாழ்வை அவரது பக்தர்களும் அவரால் வழங்க முடியும். மரணமற்ற அவரது வசிப்பிடத்திற்கு யார் சென்றாலும் அவர்கள் 3 மடங்கு துன்பம் கொண்ட இந்த அழிவுடைய பூமிக்கு திரும்பி வர வேண்டியதே இல்லை என்று பகவத்கீதையில் 8.16 பகவான் உத்தரவாதம் அளிக்கிறார். பகவான் இகலோக எஜமானர்களை போன்றவர் அல்ல. இகலோக எஜமானன் தனக்கு கீழ்ப்படிந்துள்ளவர்களோடு சமமாக இன்பம் அனுபவிப்பனும் அல்ல. அவன் மரணத்தை வென்றவனோ அல்லது அவனுக்கு கீழ்ப்படிந்தவர்களுக்கு மரணமற்ற வாழ்வை அளிக்கக்கூடியவனோ அல்ல. அனைத்து ஜீவராசிகளுக்கும் தலைவரான பரம புருஷரால் மரணமற்ற வாழ்வும்
ஆன்மீக ஆனந்தமும் உட்பட அவையிடமுள்ள எல்லா இயல்புகளையும் அவரது பக்தர்களுக்கு அவரால் அளிக்க முடியும். ஜட உலகில் உள்ள ஜீவராசிகளின் இதயத்தில் எப்பொழுதும் பயம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பயமற்றவரான பகவான் அதே பயமற்ற தன்மையை தமது தூய பக்தர்களுக்கு அளிக்கிறார். பௌதீக வாழ்வே ஒரு வகையான பயம்தான். ஏனெனில் அனைத்து ஜட உடல்களிலும் பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்றும் நோய் ஆகியவை ஜீவராசியை எப்பொழுதும் பயத்தோடு பிணைத்து வைத்திருக்கின்றன. பௌதீக உலகில் பொருட்களை ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாற்றிக்கொண்டிருக்கும் காலத்தின் ஆதிக்கம் எப்பொழுதுமே உள்ளது. மேலும் அவிகார அல்லது மாற்றம் இல்லாதவனாக ஜீவராசி இருப்பவனாகையால் காலத்தின் ஆதிக்கத்தால் விளையும் மாற்றங்களின் காரணமாக அவன் பெரும் துன்பத்தை அனுபவிக்கிறான். நித்தியமான காலத்தின் மாற்றத்தால் ஏற்படும் விளைவுகள் பகவானின் ராஜ்யத்தில் இல்லை. அதனால் எவ்விதமான பயமும் அங்கு கிடையாது என்பதை ஒருவன் அறிய வேண்டும். ஜட உலகில் ஒருவனுடைய சொந்த உழைப்பின் பயனாக நிலையற்ற இன்பமே ஒருவனுக்கு கிடைக்கிறது. கடினமான உழைப்பினால் ஒருவன் செல்வந்தனாகலாம். ஆனால் அவ்வாறு சம்பாதித்த இன்பம் எவ்வளவு காலம் நீடிக்கும் என்ற பயமும் சந்தேகமும் எப்பொழுதும் உள்ளது. ஆனால் பகவானின் ராஜ்யத்தில் இன்பத்தின் குறிப்பிட்ட தரத்தை அடைய வேண்டுமென்று ஒருவரும் கவலைப்பட வேண்டியது இல்லை. வேதாந்த சூத்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருப்பதை போன்று ஆனந்தமயமோ வியாசாத், உயிர் இயற்கையாகவே ஆனந்தம் நிரம்பியதாகும். ஆன்மீக உலகில் உள்ள ஆனந்தம் எப்பொழுதும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. குறைவு என்ற கேள்விக்கே இடமில்லை. இது ஜட பிரபஞ்சத்தில் காணப்பட முடியாததாகும். ஜனலோக கிரகத்திலும் அல்லது மகர்லோகம் மற்றும் சத்தியலோக கிரகங்களிலும் கூட இது காணப்படாததாகும். ஏனெனில் பிரம்மதேவரும் கூட பலநோக்கு செயல்களின் விதிகளுக்கும் பிறப்பு இறப்பு என்னும் விதிக்கும் கட்டுப்பட்டவராவார். எனவே இங்கு அது துரத்யயக என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது நித்தியமான பகவானின் ராஜ்யத்தில் உள்ள ஆன்மீக ஆனந்தத்தை ஸ்வர்கலோகங்களுக்கும் மேலான உலகங்களுக்கு செல்லும் தகுதி படைத்தவர்களான சிறந்த பிரம்மச்சாரி அல்லது சந்நியாசிகளாலும் கூட கற்பனை செய்து பார்க்க முடியாது. ஆனால் பகவானின் தெய்வீக கருணையால் அவரது கலப்பற்ற பக்தர்களால் இத்தகைய ஆனந்தம் உண்மையாகவே அடையப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பெரிய ஸ்லோகம் இது. சோ அம்ருதஸ்யா பயஷ்யேஷோ மர்த்தியம் அன்னம் யத் அத்யகாத் மஹிமைஷ்ய ததோ பிரம்மன் புருஷஸ்ய துரத்யயஹ. அதாவது அவர், அதாவது பகவானை குறிக்கின்றது. அமிர்தஸ்ய மரணமற்ற நிலையில். அவருடைய உடலும் ஆன்மாவும் ஒன்று. இட் இஸ் அதுக்கு நம்ம அத்வைதம் என்று சொல்வோம். அவருடைய உடல் ரூபத்திற்கு அத்வைதம் என்று சொல்வோம். எப்பொழுதுமே நமக்கு தான் துவைத ரூபம், அதாவது ஆன்மா மற்றும் உடல் டிஃபரெண்ட். உடல் எப்பொழுதுமே நித்தியமற்றது, அழியக்கூடியது. ஆன்மா மட்டும் நித்தியமாக எப்பொழுதும் பிறந்து கொண்டே இருக்கும் அல்லது மோட்சகதி அடையும். சோ அவருடைய உடலும் ஆன்ம ரூபமும் பரமாத்மா ரூபமும் ஒன்று. அதனால அவருக்கு ரூபத்திற்கு அத்வைதம் என்று சொல்வோம். ஒன்று என்றதற்கு அத்வைதம் என்று பொருள். சோ அமிர்தஸ்ய, அந்த மாதிரி ஒரு நிலையில் இருப்பவர் தான் அந்த பரம்பொருள் என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அபயஸ்ய, அதாவது பயம், பயம், அதாவது பயம் என்றால் நமக்கு அது ஜெனரல் டைரக்டாவே பயம் என்று பொருள். பயம் மீன்ஸ், அதாவது பயஸ்ய அப்படின்னாக்கா பயமற்ற நிலையில். அவருக்கு எதை கண்டு பயம் இல்லை இல்லையா? அவருக்கு எதுவுமே தேவையில்லாதப்ப அவர் எதை கண்டு பயப்பட போறார்? கண்டிப்பா எதுவுமே. ஏதாவது எதிர்பார்ப்பு இருந்து அது நடக்காத போயிடுமோ அப்படிங்கிற அந்த சூழல் எப்படி இருக்குமோன்ற நாம தான் ஆங்ஸைட்டி, பயம் இதுல எல்லாத்துலயுமே நம்ம சுத்தின்னு இருப்போம். ஆனா அவருக்கு எல்லாம் அந்த காலத்தின் பிரகாரம் நடந்து கொண்டே இருக்கும் என்பது அவருக்கு தெரியும். காலத்தினுடைய சொரூபமும் அவர்தான்றதும் தெரியும். அதனால அவருக்கு பயம் என்பதே கிடையாது. ஈஷா அப்படின்னா, ஈஷா என்றால் ஆள்பவர். மர்த்தியம் என்பது மடியும். அன்னம் மீன்ஸ் பலம், நோக்கு, கர்மம். எத் பெற்றுள்ளான், அத்யகாத் அப்பால் சென்றுவிட்ட, மகிமா மகிமைகள், ஏஷக அவரது, தத எனவே, பிரம்மன் ஓ பிராமண நாரதா, புருஷஸ்ய பரமபுருஷரின், துரத்யயா அளவிட முடியாதது.
பரமபுருஷர் மரணம் மற்றும் அச்சமின்ய இன்மை ஆகிய நிலைகளை ஆள்பவராகும். இஸ் த ரூலர், ஆக்சுவலி இஸ் த கண்ட்ரோலர், சுப்ரீம் கண்ட்ரோலர். ஜட உலக செயல்கள் விளைவுகள் மற்றும் மரணம் ஆகியவற்றுக்கு மேற்பட்டவராகவும் உள்ளார் இல்லையா. இந்த ஜல உலகத்துல ஏற்படக்கூடிய செயல்கள், அதனுடைய விளைவுகள் எல்லாமே நாம இந்த உயிர்வாழிகள் செய்யக்கூடிய செயல்களுடைய விளைவுகள் தான். நாம ஒரு இந்த இயற்கை சீற்றம் கூட நாம என்ன இந்த இயற்கைக்கு நாம துன்பத்தை விளைவித்தோமோ அதனுடைய பலனைத்தான் நாம இங்க பெறுகின்றோம் இல்லையா. there is a proverb in English, when you go against the nature will punish you அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது நாம இந்த இயற்கைக்கு நாம செய்யக்கூடியது, இந்த பௌதீக இயற்கையிலேயே நாம் என்னென்ன செயல்கள் செய்கின்றோமோ அதனுடைய விளைவுகளை தான் இங்கே நாம சந்தித்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த செயல்களுக்கும் அதனுடைய விளைவுகளுக்கும் பகவான் இதை ஒன்லி த்ரூ த அட்மினிஸ்ட்ரேஷன் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு ஒழிய அவர் இந்த செயல்களில் அவர் ஈடுபட்டவர் கிடையாது. இதனுடைய விளைவுகளுக்கும் அவருக்கு சம்பந்தமும் இல்லை. அதே நேரத்தில் மரணம் என்பது இங்கே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு நிகழக்கூடிய ஒன்றாகும். அவர் இஸ் நாட் எ கண்டிஷன் சோல் இல்லையா. ஸோ இஸ் அ பரம்பொருள். அவரை நம்மளோட கம்பேர் பண்ணவே முடியாது. மரணம் ஆகியவற்றிற்கு மேற்பட்டவர் அவர். ஆக்சுவலி இதற்கும் அவருக்கும் சம்பந்தம் கிடையாது. எனவே நாரதா, ஓ பிராமணா, பகவானின் பெருமைகளை அளந்தறிவது கடினம், அதை மெஷர் பண்றது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது பிரம்மா நாரதருக்கு எடுத்துரைக்கின்றார். 75% கொண்ட பகவானின் தெய்வீகமான அந்தரங்க சக்தியை பற்றி மகிமைகள் பத்ம புராணத்துல உத்தரகாண்டத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. இங்க பிரபுபாதர் அழகாக விளக்குகின்றார். பகவானுடைய அந்தரங்க சக்தியின் 75% பரப்பளவை கொண்ட ஆன்மீக வெளியில், அதாவது அந்த பிரம்ம ஜோதியினுடைய 75% அந்த பக்கம் கிரகங்கள், ஆன்மீக வெளியில் உள்ள கிரகங்கள் அவரது பகிரங்க சக்தியில் அடங்கியுள்ள மொத்த பிரபஞ்சங்களின் கிரகங்களை விட மிக மிக அதிகமானதாகும் என்று பத்ம புராணம் மேலும் குறிப்பிடுகின்றது. ஸோ அங்க அநேக வைகுண்டங்களை நாம் அந்த கோலோக சார்ட்ல கூட பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வைகுண்டங்கள் நம்ம பார்க்கின்றோம் இல்லையா. ஸோ அது மிக மிக பகவானுடைய பகிரங்க சக்தியிலிருந்து மொத்த பிரபஞ்சங்கள் ஒரு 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 பக்கெட் நிறைய கடுகு நம்ம கொட்டி வச்சாக்கா அதுல ஒவ்வொரு கடுகு ஒவ்வொரு அண்டத்தை ஒரு ஒன் யூனிவர்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னாக்கா அந்த ஒரு கடுகுக்குள்ளேயே ஒரு கர்ப்போதயாட்சி விஷ்ணுனுடைய சொரூபம், 2வது புருஷாவதாரம், அவர் உட்புகுந்து அதுல இருந்து 14 லோகங்கள், 28 நரகங்கள், இத்தனையுமே அநேக, அதாவது லட்சக்கணக்கில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே படைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நாம் இருக்கிறது ஒரு அண்டம். இது போல எத்தனை, அதாவது ஒரு வாளி நிறைய நம்ம கடுகு கொட்டி வச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி அத்தனை அண்டங்கள் அந்த, அதாவது கார்ணோதயாட்சி விஷ்ணுவால படைக்கப்படுகின்றது. சோ இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது எண்ணிலடங்காத பிரபஞ்சங்களில் ஒன்று ஆகும். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள கிரகங்களின் எண்ணிக்கையை மனித சக்தியால் கணக்கிட முடியாது இல்லையா. சோ இந்த பிரபஞ்சத்துல எத்தனை, ஒரு வாளி நிறைய கடுகுல எத்தனை கடுகு இருக்கு நம்மளால கவுண்ட் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. சோ அதனால அதே மாதிரிதான் நம்ம இந்த பிரபஞ்சங்கள் எத்தனை இருக்குன்றது நம்மளால கணக்கில கொண்டு வர முடியாது. சோ பிரபஞ்சம் ஒரு வாளி நிறைய உள்ள கடுகுகளோடு ஒப்பிடும் எல்லா பிரபஞ்சங்களில் உள்ள கிரகங்களின் மொத்த தொகையை நம்மளால சிந்தித்து பார்க்க முடியுமா? நம்ம கற்பனைக்கு எட்டாதது. அதாவது ஒரு பாகமே இவ்வளவு, இதை விட 3 மடங்கு எப்படி இருக்கும்னு பார்க்கணும். மேலும் ஆன்மீக வெளியில் உள்ள கிரகங்கள் ஜட வெளியில் உள்ளதை விட அதாவது குறைந்தது 3 மடங்கு அதிக எண்ணிக்கை கொண்டவையாகும். அதாவது 3 times of the material nature. அத்தகைய கிரகங்கள் ஆன்மீக மயமானவை ஆக இருப்பதால் அவை உண்மையில் பௌதிக குணங்களால் பாதிக்கப்படாதவையாகும். ஏனென்றால் நிர்குணமானால் தான், சுத்த சத்துவமானால் தான் அங்க என்ட்ரியே. 0.001% இருந்தா கூட நமக்கு என்ட்ரி கிடையாது அங்க. ஸோ அது வரைக்கும் 100% பர்ஃபெக்டா நம்ம பியூரிஃபை ஆனா மட்டும்தான் அங்க என்ட்ரி. எனவே அவை கலப்பற்ற சத்திய குணத்தால் மட்டுமே ஆனதாகும். அதாவது சுத்த சத்துவம் என்று சொல்லப்படுவது. அதாவது சுத்த சத்துவமும் சத்துவத்திற்கும் என்ன வித்தியாசம்? சத்துவம் என்பது நம்ம இந்த உயிர்வாழி 3 குணங்கள்ல ஒன்று. அதுல நமக்கு எதிர்பார்ப்புகள் உண்டு இல்லையா. ஆனந்தம் அடைய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு சத்துவ குணத்தில் இருப்பவர்களுக்கு உண்டு. அந்த ஆனந்தம் அடைய அந்த ஒரு குணத்தாலதான் அவர்களும் இந்த லோகத்துல கட்டுண்ட ஆத்மாக்களாக ஆகின்றனர். ஆனா அந்த குணத்தையும் அவர்கள் ஆனந்தம் அடையணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தையுமே அவர்கள் விடும் பொழுது இந்த பிரபஞ்சத்தில் அடையக்கூடியதற்கு எந்த ஆனந்தமும் கிடையாது. அந்த பேரானந்தத்தை பற்றி நாம அதாவது பக்தி செய்தாலே அவர் அந்த பரம்பொருளை நாம அடைய முடியும்.
சோ அந்த நிலை செல்லும் பொழுது நிர்குணம் என்னும் தன்மையை அவர்கள் அடையக்கூடிய அந்த ஸ்தானத்தை தான் வந்து நம்ம வந்து கலப்பற்ற சத்திய குணம் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது சுத்த சத்துவம் என்று சொல்லப்படுகின்றது. அக்கிரகங்களில் ஆன்மீக ஆனந்தம், அதாவது பிரம்மானந்தம் பூரணமாக உள்ளது. அங்கே பரமானந்தத்தை நாம வந்து பார்க்கின்றோம். அவற்றில் ஒவ்வொன்றும் நித்தியமானது, அழிவற்றதும், ஜட உலகில் அனுபவிக்கப்படும் எல்லா வகையான அனர்த்தங்களிலிருந்து விடுபட்டதாகும். இங்க நிறைய அனர்த்தங்கள் தான். நம்ம அனர்த்தங்களை பற்றி கூட நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? எதெல்லாம் அனர்த்தங்கள் என்று முந்தைய அத்தியாயங்கள்ல நமக்கு லிஸ்ட் அவுட் பண்ணியே வந்திருக்கு. ஒரு வாட்டி நீங்க எல்லாரும் அந்த லிஸ்ட் அவுட் பண்ண அந்த எல்லாமே போயிட்டு திருப்பி பார்க்கணும். நீங்க அனர்த்தங்கள் நிறைந்துதான் இந்த உலகமே. நாம செய்யக்கூடிய செயல்களை எத்தனையோ முறை வந்து நம்ம அனர்த்தங்களை நாம நிகழ்த்தி கொண்டேதான் இருக்கின்றோம். ஜெனரல் கேட்டகரியா எதெல்லாம் அனர்த்தம் ஆஸ் பர் வேதாசும் வந்து சொல்லப்பட்டிருந்ததா நாம வந்து பாகவதத்துல வாசிச்சது. அது என்னன்றது வந்து நீங்க நாளைக்கு எனக்கு வந்து சொல்லணும். சோ இன்னைக்கு ராதிகாவோட கொஷினோட என்னோட கொஷின் இது. அனர்த்தங்கள் வந்து ஆல்ரெடி விளக்கப்பட்டிருக்கிறது. அது எங்கே என்பதை நீங்க பார்த்துட்டு வந்து சொல்லணும். அவற்றில் ஒவ்வொன்றும் சுய ஒளி கொண்டவையும் லட்சக்கணக்கான இகலோக சூரியன்களின், அதாவது வானில் ஒரு அந்த பிரம்ம ஜோதிர் வந்து நம்ம எப்படின்னாக்கா அதனுடைய பிரகாசத்தை நம்மளால கம்பேர் பண்ணவே முடியாது. 1000 சூரியன்கள் ஒன்று போல தோன்றினாலும் அந்த ஜோதிக்கு சமமாகாது இல்லையா? அந்த மாதிரி வந்து இங்க லட்சக்கணக்கான சூரியன்கள் வந்து ஒளியை விட இன்னும் அதிகமான சக்தியை கொண்டதாக அந்த 3/4 மடங்கு இருக்கக்கூடிய அந்த ஆகாயம். ஆக்சுவலி அக்கிரகங்களின் வாசிகள் பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்றும் நோய் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டவர்கள் இல்லையா? முழு அறிவை பெற்றிருப்பவர்களாக, மேலும் பௌதிக ஆசைகளிலிருந்து விடுபட்டவர்களாகவும் இருக்கின்றனர் இல்லையா? சோ அங்கே சென்றால் நமக்கு பௌதிக ஆசை என்பது இருந்தா நம்ம மீண்டும் இங்கதான் வரும். ஒரே ஒரு 0.01% இருந்தா கூட நம்ம திரும்பி இங்க வர வேண்டியதுதான். எந்த பௌதிக ஆசையும் இல்லாதவர்கள் மட்டும்தான் அங்கே வந்து செல்ல முடியும். அதாவது ரிஷி முனிகள், சோ ஆச்சாரியா, இவங்க எல்லாருமே வந்து அனைத்தையுமே துறந்தவர்கள். பரம புருஷராகிய நாராயணனுக்கு உன்னத அன்பு தொண்டாற்றுவதை காட்டிலும் அவர்களுக்கு வேறு வேலை இல்லை. அங்கே என்ன செயல்? ஒரே செயல், நித்தியமாக பகவானுக்கு வந்து பக்தி செய்வது. அது தவிர்த்து வேற எங்கும் அந்த இடத்துல வேலையே கிடையாது. அத்தகைய வைகுண்ட லோகங்களில் நாராயணரே ஆதிக்கம் செலுத்துபவராக இருக்கின்றார். சோ வைகுண்ட லோகங்களுக்கு ஆதிக்கம் செலுத்துபவர் யார் என்றால் ஸ்ரீமன் நாராயணரே ஆவார். அந்த முக்தி பெற்ற ஆத்மாக்கள் சாம வேதத்தில் குறிப்பிட்டுள்ள பாடல்களை பாடுவதில் இடைவிடாமல் ஈடுபட்டுள்ளனர். வேதைஹ சங்கபத கிரக மோக்ஷா நிஷைதீர் காயந்தி எம் ஷாமகாக. அதாவது அங்கே சென்ற பிறகு நாம வந்து இருக்கக்கூடிய நம்மளோட நிறைய டிவோட்டி இங்க எப்படி அசோசியேஷன் இருக்கும், அங்கேயும் வந்து மேலுலகத்திலயும் ஒரு அசோசியேஷன் இருக்கும் இல்லையா? சங்கம் கண்டிப்பாக இருக்கும் பகவானுடைய பக்தி தொண்டு புரிவதற்கு. அங்கிருக்கிறவர்களும் வேதங்களில் நான் சாமம் என்று பகவானே சொல்லியிருக்கார் இல்லையா? அந்த ரூபத்தில் அவரை பற்றி நாம வந்து புகழாரங்கள் எல்லாம் பாடுகின்றோம். திரிபாத விபூதி என்பது 3 மடங்கு அந்த பிரம்ம ஜோதியருடைய அந்த மேல் உலகத்தினுடைய கணக்கு வந்து திரிபாத விபூதி என்று பகவானுடைய விரிவங்கம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. விபூதி என்பது அவருடைய ஆற்றல்கள். சோ அது வந்து திரிபாதம் என்றால் 3 மடங்கு அப்படி என்று சொல்லப்படுகின்றது. ஒரு பாதம் வந்து இந்த பௌதீக இயற்கை என்று சொல்லப்படுகின்றது. ஜடவானிற்கும் வெகு தூரத்தில் பகவானின் ராஜ்யம் என்றும் அவரது பகிரங்க சக்தியை உள்ளடக்கிய இருக்கும் 25% அல்லது பாத விபூதியை பற்றி நாம் பேசும் பொழுது இது ஜட உலகை குறிக்கிறது என்பதை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் பத்ம புராணத்தில் திரிபாத விபூதி தெய்வீகமானது, ஆனால் பாத விபூதியோ பௌதிகமானது என்று இன்னும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சோ ஆனால் பாத விபூதியோ நிலையற்றது, இது டெம்பரவரி மிருத்யு லோகம் என்று நாம் எப்பவுமே மனசுல வச்சுக்கணும். ஆனால் அங்கே சென்றால் அது நித்தியமான லோகம். அந்த இடத்தில் எப்பொழுதும் பகவானுடைய தொண்டில் நாம செயல்பட்டு கொண்டே இருக்கலாம். இந்த ரூபங்கள் மங்களகரமானவையும் மாற்றமில்லாதவையும் ஆன்மீகமானவையும் மற்றும் நித்தியமான இளமையை கொண்டவையும் ஆகும். இது வந்து அந்த மேலுலகங்களை பற்றி வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே சென்றால் இறப்பு, பிறப்பு, மூப்பு எதுவுமே கிடையாது. நித்தியமான அந்த பூமி உன்னத இன்பமும் அழகும் ஆனந்தமும் நிறைந்ததாகும். இதே உண்மை ஸ்ரீமத் பாகவதத்தின் இப்பதத்தில் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு உள்ளதுடன் அதன் உன்னதமான தன்மையை அமிர்தா என்று விவரிக்கப்பட்டிருக்கிறது. The quality of அந்த மேலுலகத்துக்கு வந்து அமிர்தம் என்று விவரிக்கப்பட்டிருக்கின்றது. வேதங்கள் குறிப்பிட்டுள்ளதை போல
ருதத் வஸ்யேஷானஹ. அதாவது பரமபுருஷர் மரணமற்ற வாழ்வுக்கு பகவானாக இருப்பதால் மரணமற்ற வாழ்வை அவரது பக்தர்களுக்கு அவரால் வழங்க முடியும் இல்லையா? இஸ் ஆல்வேஸ் த எட்டர்னல், நித்தியமானவர், பழமையானவர், அழிவற்றவர் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம படிச்சுட்டே வரும். அழிவற்ற ஒருவரால தான் ஒரு ஜீவராசிக்கு அழிவற்ற வாழ்க்கையை வந்து வழங்க முடியும். அதற்கான மார்க்கம் என்பது பக்தி என்பது. அதனால்தான் பகவான் எல்லாரையுமே பக்தி செய்யுங்க அப்படிங்கறது வந்து சொல்கின்றார். பகவத்கீதையில அதுதான் யூ ஹாவ் டு, அதாவது பக்தி என்பது ரொம்ப முக்கியம். புத்தி யோகத்தை நீங்க பயிற்சி செய்யுங்கன்றது வந்து அவர் செகண்ட் சாப்டர்ல இருந்தே சொல்லிட்டு வரார். மரணமற்ற அவரது வசிப்பிடத்திற்கு யார் சென்றாலும் அவர்கள் மும்மடங்கு துயரம் கொண்ட த்ரீஃபோல்டு மிசரிஸ் இங்குதான். த்ரீஃபோல்டு மிசரிஸ் எது? ஆத்தியாத்மம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம் இல்லையா? சோ இதனால் விளையக்கூடியது ஆத்தியாத்மம் என்பது நாம இந்த ஆன்மாவுக்கும் உடலுக்கு இருக்க இடையில ஏற்படக்கூடிய அதாவது செயல்பாடுகள், அதனால் ஏற்படக்கூடிய துன்பங்கள். இப்ப ஆன்மா ரியலைஸ் பண்றது இல்லையா? இப்ப நாம் ஒரு ஆன்ம ரூபம் என்று நினைக்கும் பொழுது இந்த உடல் ஏன் சங்கடத்தில் இருக்கின்றது என்று ஆராயறதுக்கு நம்ம வந்து தயாராகின்றோம். அதே மாதிரி வந்து நாம வந்து நம்முடைய மனசு சூக்ஷ்ம ரூபத்தில் நாம செய்யக்கூடிய செயல்கள், அதனுடைய எண்ண ஓட்டங்கள், இதனால் விளையக்கூடிய தவறுகள் எல்லாத்தையும் நம்ம வந்து சிந்தித்தும் பார்க்கின்றோம். போத் பிசிக்கல் அண்ட் மென்டல் டிஸ்டர்பன்சஸ் எல்லாமே ஆத்தியாத்மிகம் என்று சொல்வது. ஆதி பௌதிகம் என்பது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நம்மளை போல சக ஜீவராசிகள், எல்லா ஜீவராசிகளால இந்த பிரபஞ்சத்தில் ஏற்படக்கூடிய சங்கடங்கள். சோ அதே மாதிரி ஆதி தெய்வீகம் என்பது தேவர்களுக்கும் இந்த ஜீவாத்மாக்களுக்கும் இடையில் நடக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்ல ஏற்படக்கூடிய, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குறிப்பிட்ட தேவதையை நாம வந்து ஏதோ ஒரு பலனுக்காக வந்து நாம வந்து வணங்குகின்றோம் இல்லையா? அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்துல இந்த உயிர்வாழிகள் தேவர்களை வந்து வழிபாடு நம்ம கண்டிப்பாக செய்கின்றோம். அவர்களை வழிபடுவதால் அவர்களுடைய காரியம், அவர்களுக்கும் விதிக்கப்பட்ட கடமைகள் உண்டு இந்த பிரபஞ்சத்தை ரட்சிப்பதற்காக. அந்த செயல்களில் அவர்களும் ஈடுபடுகிறார்கள். சோ நாம அவர்களையும் மறந்தால் கண்டிப்பாக அதற்காகவும் நம்ம வந்து இந்த இயற்கை சீற்றங்கள் இல்லை என்றால் இந்த இயற்கையை நம்ம வந்து பாழ்படுத்திட்டே இருக்கும் பொழுது அதற்கான சீற்றங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம வந்து ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம் என்பது இதுதான். நாம இந்த இயற்கைக்கு செய்யக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நம்ம ரிவர்ஸ் எடுக்கிறோம். அதே மாதிரி தேவர்களை நாம வந்து வழங்கும் பொழுது அந்த செயல்பாடுகள் நம்ம ரொட்டீனா ஒரு பூஜை நம்ம செஞ்சுட்டே இருக்கணும், அது செஞ்சுட்டே போவோம் இல்லையா? சோ அந்த செயல்கள் வந்து நாம மறக்கும் நிலையில் செல்லும் பொழுது நமக்கு வந்து அவர்களும் வந்து அதற்கான பலன்களை தான் நமக்கு வழங்குகிறார்கள். அங்கேயும் வந்து கடமையாகத்தான் நம்ம வந்து செய்ய வேண்டும் பக்தி என்பது. ஆனால் அதை மறந்து நம்ம பலன்களை எதிர்பார்த்து செய்யக்கூடாது. அவர்களும் அந்த பூஜைக்கு வந்து மெச்சி நமக்கு என்ன வழங்கணுமோ அந்த வருணன் வந்து மழையை வழங்குகின்றான் இல்லையா? இந்திர பூஜை கூட எதற்கு செய்யப்படுகின்றது? நமக்கு மழை என்பது கண்டிப்பாக தேவை, அதற்காக வந்து செய்யப்படுகின்றது. இந்த மாதிரி இந்த 3 மடங்கு துன்பங்கள் வந்து நமக்கு கண்டிப்பாக நிகழ்கின்றது. ஆனால் உண்மையிலே பலன்கள் எல்லாம் யாரிடத்திலிருந்து வருகின்றது? இன்டைரக்டா அந்த பரமபுருஷரிடம் இருந்தான் வருகின்றது. நாமளும் தேவர்களை வணங்கினால் இன்டைரக்டா பகவானுக்கு தான் போய் சேருகின்றது. சோ திஸ் இன்டைரக்ட் ப்ராசஸ் நம்ம கண்ணுக்கு தெரிவது கிடையாது. ஏனென்றால் அனைத்து வரங்களுமே தேவர்கள் இண்டிபெண்டா எதையுமே இயங்க முடியாது. சோ அவர்களும் பகவானுடைய கருணையால் தான் அந்த வரங்களை எல்லாம் நமக்கு வழங்குகிறார்கள். நாம் எல்லாம் சேவிக்கிறது எல்லாமே இன்டைரக்டா பகவானுக்கு போய் சேருகின்றது. அதனால்தான் தேவர்களிடத்திலும் நாம பக்தி கொள்ளும் பொழுது எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி நாம பக்தி கொள்ள வேண்டும். சோ இந்த அழிவுடைய பூமிக்கு திரும்ப வர வேண்டிய அவசியமே இல்லை என்று பகவத்கீதையில வந்து 8.16 பகவான் உத்தரவாதம் அளிக்கின்றார். 8th சாப்டர்ல இதுவும் உண்டு. 10th சாப்டர்ல வந்து 10.8 or 10.10 ஸ்லோகம் கூட இதேதான் உத்தரவாதம் பகவான் கொடுக்கின்றார். பகவான் இகலோக எஜமானர்களை போன்றவர் அல்ல இல்லையா? இங்க இருக்கக்கூடிய எஜமானர்கள் என்ன செய்வாங்க? நாம் எல்லாரும் ஒரு ஒரு நமக்குன்னு ஒரு பாஸ் இருந்தா நாம வந்து அவங்களுக்கு என்ன செயல் செய்து கொடுக்கின்றோமோ அதற்கேற்ற மாதிரி நமக்கு வந்து ஊதியத்தை அவர்கள் வழங்குகிறார்கள். நீங்க எது வரைக்கும் வேலை செய்றீங்களோ அது வரைக்கும் உங்களுக்கு வந்து சம்பளம் வந்துட்டே இருக்கும். எப்ப நீங்க வேலை செய்யலையோ அதுக்கப்புறம் உங்களுக்கு சம்பளம் என்பது வராது இல்லையா? அதே மாதிரிதான். ஆனா பகவான் அப்படி கிடையாது. அவருடைய ஆற்றலே வேறு. நமக்கு இருக்கக்கூடியது குறையுடைய ஆற்றல்கள். நம்மளுடைய கெப்பாசிட்டியே ரொம்ப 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 கம்மி. நம்மளால வந்து இந்த அழியக்கூடிய செயல்களுக்கு தேவையானது மட்டும்தான் நம்ம எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மிருத்யு லோகத்துல சர்வை ஆகிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதுதான் இங்க இருக்கக்கூடிய எஜமானன் செய்ய முடியும். இங்க இருக்கக்கூடிய எஜமானன் வந்து தன்னுடைய தொண்டனுக்கு அல்லது தன் கீழ் வேலை செய்பவனுக்கு வந்து மோட்சத்தை வழங்க முடியுமா?
கண்டிப்பாக முடியாது இல்லையா? ஆனா பகவான் அப்படிப்பட்டவர் இல்லையா? அவர் ஒருவரால் மட்டுமே, அவர் நித்தியமானவர். அதனால நமக்கெல்லாம் கூட நித்தியமான ஒரு ஸ்தானத்தை வழங்கக்கூடிய நிலையில் இருக்கின்றார். அதுதான் இங்க கம்பேரிசன் கொடுத்திருக்காங்க. இகலோக எஜமானன் தனக்கு கீழ்ப்படிந்தவர்களோடு சமமாக இன்பம் அனுபவிப்பும் அல்ல இல்லையா? நாம எல்லாருமே இஸ் த சுப்ரீம் என்ஜாயர். நம்ம உள்ளத்துக்குள்ள இருந்து எல்லாத்தையுமே என்ஜாய் பண்றார். நாமளும் சுகிக்கின்றோம். ஆனா எஜமானன் சுகிக்கின்றான் என்று தொழிலாளி என்னைக்காவது சுகிக்கின்றானா? கிடையவே கிடையாது. யூனிவர்சலா கிடையவே கிடையாது. சோ அவருக்கு நித்தியஸ்தானம் இருக்கு, நமக்கும் நித்தியஸ்தானத்தை வழங்கி இருக்கின்றார். சமமாக கொடுத்திருக்கார் எல்லாமே பகவான். அவருக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ்ல எல்லாமே நமக்கும் கொடுத்திருக்கார். ஆனா வெறுமனே குவான்டிட்டி மட்டும்தான் நமக்கு வெவ்வேறு. அதுலதான் அவர் வேறுபட்டிருக்கின்றார். அவர் மரணத்தை வென்றவனோ அல்லது அவனுக்கு கீழ்ப்படிந்தவர்கள் மரமற்ற வாழ்க்கையோ அழிக்கக்கூடியவனோ அல்ல. இங்க இருக்கக்கூடிய எஜமானன் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ ஒரு தனக்கு கீழே செய்யக்கூடிய பணிபுரிபவர்களுக்கு வழங்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அனைத்து ஜீவராசிகளுக்கும் தலைவரான பரமபுருஷரால் மரணமற்ற வாழ்வும் ஆன்மீக ஆனந்தம் உட்பட அவரிடம் உள்ள எல்லா இயல்புகளும் குவாலிட்டிஸ் எல்லாமே நமக்கும் கண்டிப்பாக அவர் வழங்கி இருக்கிறார். ஆனால் நாம தான் அதை இன்னும் இன்வோக் பண்ணிக்கவே இல்லை. நம்ம அதை இன்வோக் பண்ணிட்டு வெளியே வந்தாதான் அந்த, அதாவது பிரம்மர் அடைந்த அந்த 78% அளவுக்கு நம்மளால அடையணும். நமக்கு குவாலிட்டி கண்டிப்பா கொடுத்திருக்கார். ஆனா அதை அந்த குவாலிட்டியை நம்ம மேலும் மேலும் அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும். ஆனா நம்ம பௌதீகத்துல ஈடுபட்டு கொண்டு இருக்கிற வரைக்கும் அந்த குவாலிட்டியை நம்மளால அபிவிருத்தி செய்ய முடியாது. மீண்டும் மீண்டும் இங்கே பிறந்து கொண்டேதான் இருக்கணும். அவரிடம் உள்ள எல்லா இயல்புகளையும் அவரது பக்தர்களுக்கு அவரால் அளிக்க முடியும். ஜட உலகில் உள்ள ஜீவராசிகளின் இதயத்தில் எப்பொழுதும் பயம் சூழ்ந்துள்ளது இல்லையா? நமக்கு அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னே தெரியாது. அத நம்ம அந்த அடுத்த நிமிஷம் நடக்கிறது தெரிஞ்சா கண்டிப்பா நம்ம நிறையவே பிளான் பண்ணிடுவோம் இல்லையா? நமக்கு எப்படி உபயோகமா இருக்குமோ அந்த மாதிரி எல்லாம் நம்ம பிளான் பண்ண ஆரம்பிச்சோம். எந்த ஒரு பிளானுமே இட் இஸ் பிளான் ஒன்லி, எக்ஸிகியூஷன் ஆகுற வரைக்குமே. எக்ஸிகியூஷன் பார்ட் நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. பகவான் என்ன அனுமதி கொடுக்குறாரோ அது மட்டும்தான் நம்மளால செய்ய முடியும். ஹி இஸ் ஒன்லி த டிஸ்போசர். நாம் ஒன்லி ப்ரப்போஸ் தான் பண்ண முடியும். ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய எல்லா பிளானுமே ஒர்க் அவுட் ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது. சக்சஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. எத்தனை ஃபெயில் ஆகும்ன்றது நம்மளால கணக்கும் இட முடியாது. இப்படிப்பட்ட வாழ்க்கை நிலைதான் நாம் இந்த ஜட உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் பயமற்றவரான பகவான் அதே பயமற்ற தன்மையை நம்ம தமது தூய பக்தர்களுக்கு அளிக்கிறார். அழகான வரி ஆக்சுவலி. எப்பொழுது நாம பியோர் டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம எடுத்துட்டு போகிறோமோ அப்ப இந்த பிரபஞ்சத்துல பயம் கொள்வதற்கு எதுவுமே இருக்காது. அப்போ அந்த நிலையை நாம அடைகின்றோம் என்றால் அந்த லிபரேஷன் என்னக்கூடிய, அதாவது விடுதலை என்னும் அந்த ஸ்தானத்தை நாம பெற்றிருப்போம். யார் ஒருத்தருக்கு எந்த சூழ்நிலையுமே எதிர்கொள்ளக்கூடிய பயமே இல்லாம, அதாவது எந்த உயிர்வாழிக்குமே நம்ம சங்கடத்தை வழங்காம எந்த ஒரு தருணத்தையும் அவங்களால நல்முறையில் மாற்றி அமைத்து கொள்ள முடியுமோ, எல்லாருக்கும் நன்மை வழங்கக்கூடிய அப்படிப்பட்டவர்களே தூய ஆத்மாக்கள், தூய பக்தர்கள் ஆகின்றனர். சோ அதற்கு அவர்கள் பக்குவம் அடைந்த நிலையை அடைந்திருப்பார்கள். அதற்கான பயிற்சியில நிறைய ஈடுபட்டிருப்பார்கள். இதுக்கு எல்லாமே பேஸ் பக்தியிலிருந்து போனாதான் எல்லாமே நடைபெறும். சோ பௌதிக வாழ்வே ஒரு வகையான பயம்தான். ஏனெனில் அனைத்து ஜட உடல்களிலுமே நமக்கு பிறப்பு மூப்பு வந்த பிறகு நமக்கு ரொம்ப சிரமப்படுறோமா இல்லையா? வயோதிகம் ஆக ஆக நமக்கு டிபெண்டன்சி, அடுத்தவர்கள் மீது நாம ஆதாரப்பட்டிருக்கின்றோம் இல்லையா? பிசிக்கல், மாரல் எல்லாவற்றுக்குமே நம்ம ஆதாரப்பட்டிருக்கின்றோம். ஆனால் பக்தியில் இருப்பவர்களுக்கு அதெல்லாம் பகவானே ரட்சித்து விடுவார். பக்தி தொண்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த இறப்பு மூப்பு இதெல்லாமே அவங்களுக்கு பெரிய பாதிப்பே இருக்காது. அதையெல்லாம் பகவானின் பாதங்களில் அவர்கள் சமர்ப்பித்திருப்பார்கள். அப்பொழுது அவரே அவர்களை நடி நடத்தி செல்வார். எஸ், அதை தவிர்க்க முடியாது. இறப்பை நாம தவிர்க்க முடியாது, மூப்பையும் நாம தவிர்க்க முடியாது. அதோட கலந்து வியாதியை கூட நம்ம இந்த மூப்புல வியாதியை வந்துடுச்சுனாக்கா நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரே ஒரு இது கூட நம்மளால பாத்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு நரம்பு இந்த பிரெயின்ல ஒரு நரம்பு கூட மாறிடுச்சுனாக்கா லொகேஷன், அதாவது ஏதாவது ஒண்ணு பிளாக்கேஜ் ஏதோ ஒண்ணு இந்த பிரெயின்ல நடந்தா கூட என்டையர் பாடியே சஸ்டெயின் ஆயிடுது இல்லையா? அது அப்படியே நின்று விடுகின்றது. சோ அதனால அந்த சஸ்பென்ஸ் ஆன பிறகு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. சோ அப்போ ஃபுல் உடலுமே ஒரு கோமா ஸ்டேஜ்ல போய் உட்கார்ந்துருது. அப்போ ஆத்மா மட்டும்தான் இயங்கின்னு இருக்கு. ஆத்மாவால ஃபீல் பண்ண முடியும், ஆனா வெளியில எதுவுமே
சொல்ல முடியாது. அந்த ஒரு தருணம் நினைவாற்றலை கூட நம்ம இழந்து விடுகின்றோம். சோ அப்படிப்பட்ட தருணங்களிலும் அந்த ஜீவராசி இந்த லோகத்துல வந்து வாழ்ந்துட்டே தான் இருக்கின்றார் அப்படின்னா ஆத்மா இயங்கின்றே இருக்கு. அந்த நிலையை கொண்டு நாம அடையும் பொழுது பகவானுடைய கருணை இருந்தா மட்டும்தான் நம்மளால வந்து நற்கதி என்பது அடைய முடியும். இல்லை என்றால் நாமளும் இந்த பிரபஞ்சத்துல இருந்துட்டு நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் வந்து சங்கடத்தை உண்டு பண்ணிட்டே நம்ம வாழ்க்கை நிலையை நம்ம வந்து நடத்தி கொண்டு செல்கின்றோம். எப்பொழுது நம்ம பக்தியில வந்து முன்னேறுகின்றோமோ அது அவை அனைத்தும் பகவான் நமக்கு பிரச்சனை. எவ்வளவு தூரத்துக்கு நம்ம அறியாமையில் இருக்கின்றோமோ அவ்வளவு தூரத்துக்கு நம்ம சங்கடங்களை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. பயமும் நம்மளோட இருக்கும். யாருக்கு பயம் நிறைய இருக்கோ அவங்களுக்கு வந்து அஜ்ஞானம் நிறைய இருக்குன்றது அர்த்தம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஜீவராசி எப்பொழுதும் பயத்தோடு பிணைத்து வைத்திருக்கின்றன. பௌதீக உலகில் பொருட்களை ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாற்றிக்கொண்டிருக்கும் காலத்தின் ஆதிக்கம் எப்பொழுதும் உள்ளது இல்லையா? டிரான்ஸ்பர்மேஷன் இங்க வந்து மாற்றங்கள் உட்பட்டதுதான் இந்த பௌதீக உலகம் வந்து அழியப்படுவது கிடையாது. ஆனா இந்த இடத்துல மாற்றங்கள் வந்து நிகழ்ந்துட்டே இருக்கும். 5 விதமான இதுதான் நம்ம வந்து பகவத்கீதையில படிக்கிறோம் இல்லையா? ஈஸ்வரா, ஜீவா, பிரகிருதி, காலா மற்றும் கர்மா. இந்த 5மே இதுல 4 வந்து நித்தியமானது. கர்மம் மட்டும்தான் டைனமிக் ஆக்சுவலி. சோ இந்த பிரகிருதி என்பது ஸ்திரமானது தான், ஆனால் அதுல வந்து மாற்றத்திற்கு உட்பட்டது. அதே மாதிரி காலமும் வந்து நித்தியமானது, அது நடந்துட்டே இருக்கும். அது நம்ம கட்டுப்பாட்டுக்கு வரவே வராது. நாளைக்கு என்ன நடக்க வேண்டும் என்பது விதிக்கப்பட்டிருக்கதோ அதற்கேற்றவாறு காலத்தின் செயல்பாடுகள் நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த கர்மங்கள் தான் நாம வந்து செயல்படுத்தக்கூடிய விதம் வந்து அது என்ன நடக்கணும்ன்றது வந்து நிர்ணயித்து விடுகின்றது. சோ நாம் இன்னைக்கு ஒண்ணு நன்மையை வந்து விதைத்தால் அதன் ஹார்வெஸ்டிங் வந்து நம்ம நன்மையை தான் நம்ம வந்து அடைவோம். அதான் அதாவது அர்ஜுனனுக்கு கூட பகவான் வந்து சொல்வார், என்னுடைய பக்தன் என்றும் அழிவதே கிடையாது. அதாவது நன்மையை செய்பவன் என்றும் தீமையை அடைவதே கிடையாது என்று நீ அறிவி என்றுதான் சொல்வார் பகவான் வந்து பகவத்கீதையில. சோ நாம் நன்மைகள் செய்தால் நாம் என்றைக்குமே வந்து தீமையை அடைய மாட்டோம். ஆனால் நம்மளால முடிஞ்ச நன்மை மட்டும்தான் நாம் என்றைக்குமே, நமக்கு யாருக்காவது உபகாரம் செய்யணும்னா அது நன்மையாக இருக்கும் பட்சத்துல மட்டும்தான் செய்யணும். அது அவர்களுக்கு பாதகம் விளைவிக்கும் என்று நினைத்தால் அந்த அத்தகைய செயல்களில் நாம வந்து ஈடுபடக்கூடாது. சோ அவிகார மற்றும் மாற்றம் இல்லாதவனாக ஜீவராசி இருப்பவனாக, அதாவது இங்கே ஜீவாத்மாவை குறிக்கின்றது. காலத்தின் ஆதிக்கத்தால் விளையும் மாற்றங்களின் காரணமாக அவன் பெருந்துன்பத்தை அனுபவிக்கின்றான் இல்லையா? காலத்தினுடைய மாற்றம் தான் ஏற்படுமே. காலம் நித்தியமானது, மாற்றங்களுக்கு உட்பட்டது காலம். அதாவது அதனுடைய எவ்வாறு அது எக்ஸிகியூஷன் நடக்கிறது, ஒரு செயலை எவ்வாறு நம்ம இந்த பிரபஞ்சத்தில் பார்க்கின்றோம் என்பதுதான் அந்த காலத்தினுடைய வெளிப்பாடே. ஆனால் காலம் கண்டிப்பாக இருக்கும், நித்தியமானது. சோ அங்கு அதனால் எவ்விதமான பயமும் அங்கு கிடையாது என்பதை ஒருவன் அறிய வேண்டும். ஜட உலகில் சொந்த உழைப்பின் பயனாக நிலையற்ற இன்பமே ஒருவனுக்கு கிடைக்கின்றது இல்லையா? கடினமான உழைப்பினால் ஒருவன் செல்வந்தன் ஆகலாம், ஆனால் அவ்வாறு சம்பாதித்த இன்பம் எவ்வளவு காலம் நீடிக்கும் என்ற பயமும் சந்தேகம் எப்பொழுதும் உண்டு இல்லையா? இன்றைக்கு நாம சம்பாதித்திருக்கிறோம், நாளைக்கு நம்ம கையில என்ன இருக்கும்ன்றது நமக்கு தெரியாது. ஆனால் பகவானின் ராஜ்யத்தில் இன்பத்தின் குறிப்பிட்ட தரத்தை அடைய வேண்டும் என்று ஒருவரும் கவலைப்பட வேண்டியது. அங்கே எக்ஸ்பெக்டேஷனே கிடையாது. இன்பம் என்பதை எதிர்பார்ப்பே இருக்காது. எப்பொழுதுமே பகவானின் தொண்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த செயலில் ஈடுபடும் பொழுது அந்த பரமானந்தத்தை வந்து நாம வந்து உணர்கின்றோம். சோ வேதாந்த சூத்திரங்களில் குறிப்பிட்டிருப்பதை போல ஆனந்தமயோ அப்யஷாத், அதாவது உயிர் இயற்கையாகவே ஆனந்தம் நிரம்பியதாகும். அழகான வரி. இந்த உயிர் வந்து எப்பொழுதுமே ஆனந்த நிலையில் தான் இருக்கின்றது. நாம தான் குப்பைகளை எல்லாம் கொட்டி இதுக்குள்ள வந்து நம்ம வந்து அந்த ஆனந்தமின்மை தன்மையை நாம ஏற்படுத்தி விடுகின்றோம். பேராசை, பொறாமை மற்றும் இந்த அதாவது ஒருத்தரை பார்த்து என்வியஸ் ஆயிருக்கிறது, இந்த மாதிரி தன்மைகள் எல்லாமே வந்து நாம் ஏற்படுத்தி கொள்வதால் இந்த ஆத்மா வந்து ஆனந்தமற்ற தன்மையை வந்து ஏற்படுத்தி கொள்கிறது. குறை என்ற கேள்விக்கே இங்கு இடம் கிடையாது. ஆன்மீக உலகத்துல அது பெருகி கொண்டே இருக்கும். ஆனா இந்த ஜட பிரபஞ்சத்தில் காண முடியாதாகும். இது வந்து இந்த ஜட உலகத்துல நம்ம வந்து காண முடியாது. ஏனென்றால் இங்க இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன்ஸே வேற இல்லையா? ஜனலோக கிரகத்தில் அல்லது மகர்லோகம் மற்றும் சத்தியலோக இடங்கள் கூட இது காணப்படாததாம். அங்கேயும் வந்து போட்டிதான். சோ அதாவது தேவர்கள் வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா காம்படிஷன் உண்டு. ஏனெனில் பிரம்ம தேவர் கூட பலநோக்கு செயல்களின் விதிகளுக்கு பிறப்பு இறப்பெனும் விதிக்கு கட்டுப்பட்டவர் ஆவார். எனவே இங்கு அது
துரத்யயா என்று குறிப்பிடப்பட்டுள்ளது இந்த ஸ்லோகத்துல. அதாவது நித்தியமான பகவானின் ராஜ்யத்தில் ஆன்மீக ஆனந்தத்தையும் ஸ்வர்க லோகங்களுக்கு மேலான உலகங்களில் செல்லும் தகுதி படைத்தவர்களான சிறந்த பிரம்மச்சாரி மற்றும் சந்நியாசிகளில் கூட கற்பனை செய்து பார்க்க முடியாது. கண்டிப்பாக மேல இருக்கிறவங்க கூட இதை கற்பனை செய்து பார்க்க முடியாது. ஆனால் பகவானின் தெய்வீக கருணையால் அவரது களப்பற்ற பக்தர்களால் இத்தகைய ஆனந்தம் உண்மையாகவே அடையப்படுகின்றது. சோ அந்த பரமானந்தத்தை உணரக்கூடியவர்கள் அவர்களுடைய அந்த திரிபாத அந்த விபூதி இதுல எல்லாருமே அடைகின்றார்கள் என்று இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக சொல்லப்பட்டிருக்கின்றது. நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாருபியஸ்ச கிருப சிந்துபிய ஏவச்ச பத்திதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவர்களுக்கு நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.